Yes, sir. Ma'am, shall we start, ma'am? Yes, ma'am. Yes. Warm greetings to one and all present here. Myself, Kritika D, and I'm going to be the master of ceremony for today's webinar. On behalf of Chennai Dr. Ambedkar Government Law College, Pudupakkam, and our beloved principal and the placement committee, I take the privilege in welcoming you all to the national webinar on A Peep into Judicial Services Examination, which is exclusively for the students of Tamil Nadu Law Colleges. To begin this day orderly, let us first invoke the presence of the Almighty. Raise up for Tamil Taiwan. Shamsa. நீராறும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராறும் மதனமென நிகழ்வரதர் கண்டனிதில் எக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு இறை முதலும் தரித்தனரும் திலகமுமே அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழடங்கே தமிழடங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே Thank you, everyone. You may be seated now. We all are aware that the COVID-19 pandemic has turned the lives of many upside down, and for many, it has pushed the life from hard to hardest. At the same time, this pandemic has also showed us the new face of life to us, which was completely hidden behind the technology. Our institution has proved that it is not reluctant to enter into this new phase and has taken this positive side of the pandemic to bring about a change in the lives of many. The seed was sown last year on 5th June with the guidance and support of a former Director of Legal Studies and the present Honorable Vice Chancellor of Tamil Nadu, Dr. Ambedkar Law University, Professor N.S. Santosh Kumar sir. And now it is going in tremendous speed with the guidance and support of a present respected Director of Legal Studies. Sir, and our beloved principal, Professor Ramesh ma'am. Our college, in the process of conducting the webinar at the beginning of the month, and it is successfully going on in full. We are happy to say that today is the sixth webinar time between 21st to 27th of this month, which is a first of its kind among the affiliated law colleges in Tamil Nadu. The Chennai Dr. Ambedkar Government Law College and our beloved principal, as a family, take the pride in being the pioneer of conducting such events across the nation, and also happy to call education and legal fraternity, especially for the law students. In this process, today, we have organized this webinar to inspire and guide the students who enter the law profession with varied ambition. Definitely, one such ambition of most of the law students would be entering into judicial services. In order to guide the students towards this ambition, we have an eminent speaker with us today, Mr. S. Bharat, former civil judge, one of the significant qualities of our Chennai Dr. Ambedkar Government Law College, Pudupakkam, and our beloved principal. Thus, to formally welcome the gathering, now may I now invite Mrs. S. Manu, Assistant Professor of Law. Please, ma'am. Thank you, Kritika ma'am. Good morning to our distinguished guest, principal, principals of various law colleges, faculty members, and my dear students. It is my pleasure to welcome you all to this webinar on the topic of A Peep into Judicial Service Examination. On behalf of Chennai Dr. Ambedkar Government Law College, Pudupakkam, I would like to extend a warm welcome to our chief guest and keynote speaker, Mr. S. Bharat sir,
We are indeed grateful for your gracious presence. I welcome our chief patron, our respected DLSR, Professor Dr. C. Chokkalingam, who always extends his support during his presence and blessings during his absence in achieving our great heights. I feel grateful to welcome our beloved principal, Professor Dr. Gauri Ramesh Madam, who is the backbone and pillar of our college. I would also like to welcome the principals of various law colleges of Tamil Nadu and faculty members of various colleges and universities, advocate and other participants who constantly support us in all our endeavors. Yandu palavaga narayila aagudal yaangaangir ena vinavadi raayin maande en manaviyodu makkalum nirambinar yaan kandanayar en ilaiyarum வேந்தனும் அல்லவை செய்யான் காக்கும் அதன் தலை ஆன்றவின் தடங்கிய கொள்கை சான்றோர் பலர் யான் வாழும் ஊரே. அதாவது கோப்பெருஞ்சோழனும் பிசிராந்தையரும் சிறந்த நண்பர்களாக இருந்தனர். வடக்கிருந்த கோப்பெருஞ்சோழனை பார்ப்பதற்காக பிசிராந்தையர் போகும்போது, உங்களுக்கு வயதே தெரியவில்லையே, ஒரு முடி கூட நிறைக்கவில்லையே, காரணம் என்ன அப்படின்னு அங்க இருந்தவங்கெல்லாம் கேட்டாங்களாம். அதுக்கு அவர் சொன்னாரா, பெருமை மிகுந்த மனைவியும் அறிவு மிகுந்த குழந்தைகளும் நான் என்ன நினைக்கிறேனோ அதை வந்து செய்து முடிக்கிற என்னுடைய வேலை ஆட்களும், அதற்கப்புறம் என்னை காக்கும் என்னுடைய அரசனும், அன்புடன் காக்கும் என் அரசனும், அதன் பிறகு கல்வி வேள்விகளில் சிறந்தும் மனமொழி மெய்யால் சிறந்தும் விளங்குகின்ற கொள்கை சான்றோர் பலரும் வாழ்கின்ற ஊர்ல நான் வாழ்றேன், அதனால நான் ரொம்ப இளமையா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. This song of Puranannur reminds us that it is not only for youthfulness and happiness of any person and also for success of any event, it is essential to have a staunch support from all sect of scholarly people around us and also the need of able guidance from the head. It is our fortune to have a team with a formidable foreman behind us. So let me welcome our dear faculty members of Chennai Dr. Ambedkar Government Law College Pudupakkam and organizing team of this webinar who take constant efforts for development and learning of the students. Last but not least, I welcome our dear students who are all set to make this webinar a remarkable one. With all enthusiasm, I welcome you all once again to this momentous event. Thank you. That will make our speaker feel at home here. If your action inspires others to dream more, learn more, and become more, you are a leader, says John Quincy Adams. I would like to attribute this proverb to our beloved principal for a valuable contribution to the legal education and also making a huge impact on our future generation. Now I welcome our beloved principal, Professor Dr. Gauri Ramesh ma'am, to give the felicitation address. Please, ma'am. Thank you, Kritika. Thank you. Esteemed panelists for the day, dear faculty members, enthusiastic participants, and my dear students, a very good morning to one and all present here in this webinar, A Peep into Judicial Service Examinations. Now, as the principal of Chennai Dr. Ambedkar Government Law College, Pudupakkam, and the convener of this webinar, it gives me immense pleasure to once again welcome Triyas Bharat sir, former civil judge, advocate, and mentor. Welcome, sir. I also take this opportunity to thank our beloved, respected, honorable Vice Chancellor, Professor Dr. N. Santosh Kumar, sir, and respected Professor Dr. C. Chokkalingam, sir, the Director of Legal Studies and the patron of this webinar, for encouraging, supporting, and guiding us in all our endeavors so far. Thank you, sir. At this juncture, before I move into the topic for today, I would like to place on record that our students have come out in flying colors in various areas like international and national moot competitions, be it English or Tamil. They have, you know, secured a lot of positions, good positions in these competitions, and also in international article writing competitions, and they have secured placements in many multinational corporate firms. Many of our alumni are now adorning various coveted positions like the judges of Madras High Court and subordinate courts, and also posts like the APP, labor officer,
HR and CE, executive officer, DSPs, and few have even topped the civil services examinations. So it was my long-term plan to conduct a program exclusively for the students and budding lawyers regarding the area of judicial service examinations. Now, especially, I wanted to thwart the fear in the minds of the students, which they had regarding these exams. I want to drive home the point that judicial service exams aren't really tough if one is clear with the basic concepts. Every student should invest at least 1 year for the meticulous preparation, or you can start in the third year of your 5 years course or in the first year itself of your 3 years course. Now, as most of the syllabus of the judicial services examinations are already covered in our law college syllabus itself, just focus on technicalities alone. Now, if you are good enough in law exams of the university, you have almost a 70% chance to clear it. Now that I've given you a few tips on this topic, I'm sure Mr. Bharat, with his rich experience and vast knowledge, will enlighten your minds with all the necessary intricate details and lead you in the right track towards cracking the judicial services examinations successfully. And now I would like to thank the energetic organizing team behind me, consisting of the placement committee members, Dr. Shyam Sundar, Mrs. Hepzibah Beulah, Mrs. Ramya, Mrs. Kritika, and Mrs. Mano, who have worked tirelessly for the successful conduct of this session today, and also my other faculty members who have supported them. With these few words, I once again welcome everyone to this webinar, and I extend my best wishes to all the participants. Thank you, one and all. Thank you so much, ma'am, for your motivating words. So now moving to the core part of the event, audience, may I once again call upon Mrs. S. Mano, assistant professor, to be the moderator for the session and also to introduce the speaker to the audience. Please, ma'am. Come, ma'am. Tham inburuvadu ulagin purakandu kamuruvar kattarindar. தாம் இன்புறுவதற்கு காரணமான கல்வியால் உலகமும் இன்புறுவதைக் கண்டு கற்றறிந்த அறிஞர் மேன்மேலும் அக்கல்வியை விரும்புவர். Their joy is joy of all the world. They see, thus more, the learners learn to love their cherished lore. An apt example for the learned scholar described in this Tirukural couplet is our chief guest, Mr. Bharat sir. It is my immense pleasure to introduce our chief guest to this forum. Mr. Bharat sir is a fifth generation lawyer and hails from Paramakudi, a town in Ramanathapuram district of Tamil Nadu. After finishing school education at his native town, he graduated in physics at DG Vaishnava College, Arimbakkam, Madras. And then he obtained his BL degree at Government Law College, Madras. He enrolled as an advocate in 1996 and commenced practice under Mr. S. Vaidyanathan. Mr. Bharat was ranked third in the merit list of Civil Judges Junior Division Examination in 2003 and was selected to the judiciary. He served at four stations and decided a wide range of cases before taking a voluntary retirement in 2008. During his tenure in judiciary, he organized several programs and awareness camps as ex officio chairman of Taluk Legal Services Committee and conducted many sensitization programs for government medical officers on their roles and obligations under the Mental Health Act and participated in Lok Adalats, legal aid camps and legal literacy programs. In recognition of his tech-savvy approach, he was one among 30 judges out of 700 odd judges in Tamil Nadu to attend a seminar conducted by the Judicial Academy on ICT governance in judiciary. After resuming professional practice, Mr. Bharat sir has been engaged in multifarious assignment like sitting as arbitrator, inquiry officer, and a legal advisor to business houses. He has been appearing before courts and arbitral tribunals in Tamil Nadu, Karnataka, Andhra Pradesh, and New Delhi. Cumulatively, he has dealt with over
26,000 cases in various capacities and drafted over 18,000 agreements and deeds. He has visited many law schools, including National Law School Trichy, and delivered many lectures and sat as judge in National Moot Court competition. He has been mentoring judicial service aspirants and many of his candidates as now occupying judicial positions. The floor is open for you, sir. Thank you very much, ma'am. Am I audible now? Yes, sir. Yes, yes, sir. Thank you. Thank you very much. It's a pleasure to be always with the learning community, the students community. Sir, my respectful wishes, greetings to Honorable Vice Chancellor, respected Director of Legal Studies, Principal Ma'am, the faculty members, the members of the organizing committee, and the beloved students. அனைவருக்கும் காலை வணக்கங்கள். இது வந்து ஒரு அருமையான பிளாட்ஃபார்ம் நீங்கள் கிரியேட் பண்ணி கொடுத்துருக்குறது. பிரின்சிபல் மேம் சொன்ன மாதிரி வந்து ஜுடிஷியல் சர்வீஸ் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் சரி, ஐதர் சபார்டினேட் ஜுடிஷியரி ஆர் த ஹையர் ஜுடிஷியரி, பெர்ஃபார்மன்ஸ் ஆஃப் லா ஸ்டூடெண்ட்ஸ் பர்டிகுலர்லி ஃப்ரம் த கவர்மெண்ட் காலேஜஸ் ஹஸ் பீன் ஃபினாமினல். நம்ம ரீசெண்ட் டைம்ல தான் வந்து பிரைவேட் லா காலேஜஸ் வந்திருக்கு, அதுக்கு முன்னாலெல்லாம் கவர்மெண்ட் காலேஜஸ் தான் இருந்தது. அண்ட் வாட் எவர் த வெல்த் ஆஃப் நாலேஜ் தட் வி ஹாவ், வெல்த் ஆஃப் விஸ்டம் தட் வி ஹாவ் வித் த ஜுடிஷியரி இஸ் ஆல் கான்ட்ரிபியூட்டட் பை தி கவர்மெண்ட் காலேஜஸ். அந்த வகையில் வந்து எனக்கு இது ஒரு அலாதியான ஒரு வாய்ப்பாக நான் கருதுகிறேன். இந்த ஜுடிஷியல் சர்வீஸ் எக்ஸாம் என்னுடைய ஒரு ஒரு பீப் இன்டு த ஜுடிஷியல் சர்வீஸ் எக்ஸாம் சொல்ற மாதிரி நம்ம வெளியில் இருக்கிறோம், வெளியிலேருந்து ஒரு ஒரு பார்வை, ஒரு கண்ணோட்டத்தை கிரியேட் பண்ணுறதுக்கு. சார், மாடரேட்டர், ஐ கேன் ஷேர் மை ஸ்க்ரீன், ரைட்? எஸ் சார், எஸ் சார், யூ கேன். எஸ், is it visible now? Yes sir. So this is the topic we have, and ma'am has already introduced me. To my credit, I have created a few successful candidates in the previous batches. Now I'll straight away get into the subject. நம்ம ஜுடிஷியரி வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெயின்ட், ஸ்ட்ரெஸ்ட் ஜுடிஷியரி. என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, ஆஸ் யூ கேன் சி ஹியர், வி ஹாவ் 19.49 ஜட்ஜஸ் பர் மில்லியன் ஆஃப் த பாப்புலேஷன், பட் ரெக்கமெண்டேஷன் பார்த்தீங்கன்னா வந்து 50 ஜட்ஜஸ் பர் மில்லியன். ஸோ யூ கேன் அண்டர்ஸ்டாண்ட் வாட் இஸ் த கைண்ட் ஆஃப் ஷார்டேஜ் தட் வி ஹாவ். ஏன்னா நிறைய பேருக்கு இது ஒரு பேசிக் டவுட் இருக்கும், ஜட்ஜ் ஆகி நான் என்ன பண்ண போகிறேன், வாட் இஸ் தட் ஐ கான்ட்ரிபியூட் டு தி ஜுடிஷியரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தி கண்ட்ரி நீட்ஸ் சோ மெனி ஜட்ஜஸ், இவ்வளோ ஜட்ஜஸ் நம்மளுக்கு வேண்டி இருக்கு. நம்மெல்லாம் வெளியில் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம், ஒரு சில பேர் கான்சியஸாக அவாய்ட் பண்ணிடுறோம், பட் த கண்ட்ரி நீட்ஸ் குவாலிஃபைடு ஜட்ஜஸ். 6,000 ஜுடிஷியல் பொசிஷன்ஸ் வந்து வேகண்டாக இருக்கு அகேன்ஸ்ட் தி சாங்ஷன்டு ஸ்ட்ரென்த், பட் அகேன்ஸ்ட் த ரெக்கமெண்டட் ஸ்ட்ரென்த் பார்த்தீங்கன்னா வந்து வி ஹாவ் 34,000 வேகன்சிஸ். ஐ எம் டாக்கிங் அபவுட் த்ரூ அவுட் த கண்ட்ரி. அண்ட் ரெக்கமெண்டட் ஸ்ட்ரென்த்ல வந்து 41% தான் வந்து நம்ம வச்சுக்கிட்டு ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். சாங்ஷன் ஸ்ட்ரென்த்ல 75% தான் வச்சுக்கிட்டு நம்ம ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ திஸ் இஸ் த கைண்ட் ஆஃப் த நீடு ஃபார் ஜுடிஷியல் ஆஃபீஸர்ஸ் இன் த கண்ட்ரி. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு கேண்டிடேட்ஸ் கிடைக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தால், தேர் அகெயின் இஸ் அ க்வெஸ்சன் மார்க். பாட்டம் ரெண்டு லைன் பாருங்க, 2018 தேர் வாஸ் அ ரெக்ரூட்மெண்ட், தேர் வாஸ் அ நோட்டிஃபிகேஷன் ஃபார் 320 வேகன்சிஸ். ஐ எம் டாக்கிங் அபவுட் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் முன்சிஃப் கேடர்ல. ஐ எம் நாட் டாக்கிங் அபவுட் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜஸ், ஐ எம் நாட் டாக்கிங் அபவுட் ஹைகோர்ட் ஜட்ஜஸ், அதுலேயும் வேகன்சிஸ் இருக்கு. ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் வேகன்சிஸ் வந்து
320 notified in the year 2018. ஆனா 220 பேர் தான் செலக்ட் ஆனாங்க. அதே மாதிரி 2019-20-21 இந்த பேண்டமிக்னால அது மூணு வருஷம் ஸ்ப்ரெட் ஆகி போச்சு அந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ். அதுல உங்களுக்கு பாத்தீங்கன்னா 176 வேகன்சிஸ் நோட்டிஃபை பண்ணாங்க, வெறும் 58 பேர் மட்டும் தான் செலக்ட் ஆயிருக்காங்க. ஸோ இன்ஸ்பைட் ஆஃப் த எஃபர்ட்ஸ் டேக்கன் பை த ஜுடிஷரி, தட் இஸ் த ஹை கோர்ட், அண்ட் இன்ஸ்பைட் ஆஃப் த எஃபர்ட்ஸ் டேக்கன் பை த தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், வி ஆர் நாட் கெட்டிங் இனஃப் கேண்டிடேட்ஸ். அதனால பர்டிகுலர்லி ஐ வில் என்கரேஜ் தி லா ஸ்டூடெண்ட்ஸ் that is for about to finish your degrees and young budding lawyers to make this opportunity to neenga ungalkana opportunity ah mathram paakadhinga. It is an opportunity to serve the country. evlo vacancies vachu nama thalladi irukkom, neethi paripalanume vandu mudangi pogakoodiya soonilaiyila irukku, adukku vandu evlo vacancies irukku, idu nammalku kedaikira or opportunity. So I will escort you to make use of this opportunity. சரி சார், நான் இது உள்ள போறதுக்கு வந்து எனக்கு என்ன கிரைட்டீரியன், வாட் ஆர் த கிரைட்டீரியா தட் ஐ ஷுட் சாட்டிஸ்ஃபை அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐ ஹவ் கிவன் அந்த லெஃப்ட் ஹேண்ட் சைட் மார்ஜின்ல பாத்தீங்கன்னா இயர் பை இயர் நோட்டிஃபிகேஷன்ல என்ன குவாலிஃபிகேஷன் ஏஜ் கிரைட்டீரியன் என்ன போட்டிருக்காங்க அப்படின்ட்டு. 2014 வந்து இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு கேட்டகரியா பிரிச்சுட்டாங்க அவங்க, ஃப்ரெஷர்ஸ் கேட்டகரி ஒன்று, ப்ராக்டிசிங் அட்வொகேட்ஸ் கேட்டகரி ஒன்று. ஃப்ரெஷர் கேட்டகரி பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட் காலம்ல வரும், மினிமம் ஏஜ் வந்து 22 இயர்ஸ், மேக்ஸிமம் ஏஜ் வந்து 27 இயர்ஸ். இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா, ஷுட் ஹாவ் கம்ப்ளீட்டட் 22 இயர்ஸ், ஷுட் நாட் ஹாவ் கம்ப்ளீட்டட் 27 இயர்ஸ். இது வந்து ஃப்ரெஷர்ஸுக்கு. ப்ராக்டிசிங் அட்வொகேட்ஸ்க்கு வரும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் மாறும், பார்த்தீங்கன்னா மினிமம் ஏஜ் வந்து 25 ஆயிரும், மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 40 இயர்ஸ், அந்த ரிசர்வ்டு கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு 40 இயர்ஸ், ரிசர்வ்டு கேட்டகரி இல்லாதவங்களுக்கு 35 இயர்ஸ். எந்த டேட்டில் ரெக்கனிங் டேட் வந்து 1/7/2014, இது வந்து 2014 நோட்டிஃபிகேஷனில், அதே மாதிரி 2018 நோட்டிஃபிகேஷனில், அதே மாதிரி 2019 நோட்டிஃபிகேஷன். ஸோ பேசிக்லி இந்த ஏஜ் கிரைட்டீரியன் அட் தி த்ரெஷோல்டு ஹேஸ் ரிமைண்ட் த சேம், அதெல்லாம் மாற்றலை அவங்க. ஃப்ரெஷருக்கான என்ட்ரி அதே தான் ரீடைன் பண்ணியிருக்காங்க, எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புளுக்கான என்ட்ரி அதே தான் ரீடைன் பண்ணியிருக்காங்க. தென் ஏஜ் இல்லாத மற்ற குவாலிஃபிகேஷன்ஸ் என்ன, அதுவும் நான் இயர் வைஸ் கொடுத்துருக்கேன், 2014, 2018, 2019, 2020. இதுவும் ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சுட்டாங்க. ப்ராக்டிசிங் அட்வொகேட்ஸுக்கு என்ன எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் 3 வருடங்கள் அவங்க ப்ராக்டிஸ் பண்ணியிருந்திருக்கணும். இது வந்து ப்ராக்டிசிங் அட்வொகேட் ஆஸ் வெல் அஸ் ஏபிபி அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், இவங்களுக்கு வந்து 3 வருஷம் வந்து ப்ராக்டிஸில் இருந்திருக்கணும். சப்போஸ் 3 வருஷம் ப்ராக்டிஸில் இல்லை சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, தென் யூ ஹாவ் டு ட்ரை யுவர் சான்ஸ் அண்டர் த ஃப்ரெஷர் கேட்டகரி, நாட் அண்டர் தி எக்ஸ்பீரியன்ஸ்டு கேட்டகரி. ப்ரெஷர் கேட்டகரினா என்ன ஆயிரும், உங்களுக்கு அந்த ஏஜ் கிரைட்டீரியனையும் சாட்டிஸ்ஃபை பண்ணணும், தட் இஸ் 22 வயசுலேருந்து 27 வயசுக்குள்ளே இருந்தால், உங்களுக்கு 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த கேட்டகரியில் அப்ளை பண்ணலாம். வேற எனக்கு 3 வருஷத்துக்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் ப்ரெஷர் கேட்டகரியில் வரமாட்டீங்க, ப்ராக்டிசிங் கேட்டகரியில் வருவீங்க. ரைட். ஸோ நோ 3 இயர்ஸ் ஆஸ் அட்வொகேட் ஆர் ஏபிபி, இது வந்து உங்களுக்கு ப்ராக்டிசிங் அட்வொகேட்ஸுக்கு உண்டானது. ஃப்ரெஷர் கேட்டகரி வரும்போது அவங்க மார்க் பேஸ்டு எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியன் போட்டிருக்காங்க, தட் இஸ் ரிசர்வ்டு பீப்புளுக்கு 45% வந்து தேஷோட ஸ்கோர்ட் இந்த டிகிரி, அண்ட் அந்த டிகிரியை வந்து நோட்டிஃபிகேஷன் டேட்டுக்கு 3 வருடங்களுக்கு உள்ளாக அவங்க டிகிரி வாங்கியிருக்கணும். 3 வருஷத்துக்கு மேலே டிகிரி 3 வருஷத்துக்கு முன்னால் டிகிரி வாங்கினேன் சார், ஏதோ கம்பெனியில் வேலையில் இருந்தேன் அப்படின்னு சொன்னால், தென் தே ஓன்ட் பி ஏபிள் டு அப்ளை அண்டர் திஸ் கேட்டகரி. ஸோ டிகிரி வந்து 3 வருடங்களுக்கு உள்ளாக வாங்கியிருக்க வேண்டும், டிகிரி முடித்து என்ரோல்மெண்ட்டுக்கு அவங்க எலிஜிபிளாக இருக்கணும். நாட் நெசசரி தட் யூ ஷுட் ஹவ் கம்ப்ளீட்டட் தி ஆல் இண்டியா பார் எக்ஸாம், அதுக்கு முன்னால் நீங்கள் எந்த ப்ரொவிஷனல் என்ரோல்மெண்ட் சொல்லி அது இருந்தால் போதும்.
பார் எக்ஸாம் முடிச்சிருக்கணுன்ற அவசியம் கிடையாது. பட் நீங்கள் டிகிரியில் 45% வாங்கியிருக்கணும். நீங்கள் ரிசர்வ்டில் வர்றதா இருந்தால் அந்த அந்த இல்லாத காலம்ல இருக்கிறவங்க 50% மார்க் வாங்கியிருக்கணும். ஸோ இது வந்து அடிஷ்னல் க்ரைட்டீரியன் அப்பார்ட் ஃப்ரம் ஏஜ். இதுவும் வந்து திஸ் ஹஸ் பீன் ரீடைன். 2014 என்ன வச்சுருந்தாங்களோ அதே தான் வந்து 2018-2019 வச்சுருக்காங்க. ரைட், சரி. இப்போ இதெல்லாம் வந்து நான் ஏஜ் க்ரைட்டீரியன் எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியன்லாம் பார்த்தேன். சரி சார், நான் ஐ தாட் இட் இஸ் அ வெரி டஃப் காம்படிஷன், நான் எப்படி என்டர் ஆகுது அப்படின்ற மாதிரி நினைக்கிறவங்களுக்கு இது இஸ் அ பிக்சர் ஐ ஹவ் ப்ரெசென்ட். இது கொஞ்சம் வீல் ஸ்பெண்ட் சம் டைம் ஆகும். 2014 பாருங்கள், நான் சொன்ன மாதிரி 162 வேகன்சி நோட்டிஃபை பண்ணாங்க. அதில் வந்து 9592 கேண்டிடேட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. 315 பேர் ஷார்ட்லிஸ்ட் ஆகிறாங்க, தட் இஸ் மெயின் எக்ஸாம்க்கு அப்புறம். அதில் வந்து 162 செலக்ட் ஆகிறாங்க. ஸோ 2014 பொறுத்த வரைக்கும் அந்த என்டையர் வேகன்சி காட் ஃபுல் ஃபில்ட் அப். அதுக்கப்புறம் 2018 பாருங்கள், 320 வேகன்சி. 2014 பாருங்கள், 162 வேகன்சி தான், அதுக்கு 9600 பேர் வந்து அப்ளை பண்ணுறாங்க. வேற 2018 320 வேகன்சிஸ் இருக்கு, பட் தேர் ஆஸ் ஒன் தேர் ஆஸ் ஒன்லி 8593 அப்ளிகேஷன். அதில் ஷார்ட்லிஸ்ட் ஆகிறவங்களை பாருங்கள், 234 தான் ஷார்ட்லிஸ்ட் ஆகிறாங்க. நாட் ஈவன் த மினிமம் நோட்டிஃபிகேஷன் 320 கூட வரல. அல்டிமேட்லி 230 காட் செலக்டட். அதுக்கப்புறம் 2019-20 பார்த்தீங்கன்னா 176 வேகன்சிஸ் ஆர் நோட்டிஃபைட். அதில் வந்து அப்ளிகேஷன் நம்பர் இன்னும் கம்மி, 7942. செலக்டட் ஆனது ரொம்ப ரொம்ப கம்மி, 58. அல்டிமேட்லி 58 பீப்புள் காட் செலக்டட். இதில் ஒரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்ன இருக்குன்னா, இந்த நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டே போகுது. வருஷம் ஆக ஆக நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் குறைஞ்சிக்கிட்டே போகுது. மேபி பீப்புள் ஆர் லூசிங் இன்ட்ரெஸ்ட், இல்லை பீப்புள் திங்க் தட் இட் இஸ் டிஃபிகல்ட் டு அட்டெம்ப்ட் அதனால் வேண்டாம், இல்லை பீப்புள் ஆர் சூஸிங் ஆல்டர்னேட்டிவ் கரியர். எங்கிட்ட இருக்கிற கேண்டிடேட்ஸே வந்து எக்ஸாம் எழுதி முடிச்சதுக்கப்புறம் வந்து, சார் எனக்கு பேங்க்கில் வேலை கிடைச்சிது, இன்ஃபேக்ட் 2 ஆஃப் மை கேண்டிடேட்ஸ் ஹவ் பிகம் லெக்சரர்ஸ் இன் லா, அந்த மாதிரிலாம் கரியர் ஆல்டர்னேட்டிவ் கரியர் சூஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஸோ வாட் எவர் பி த ரீசன், தி நம்பர் ஆஃப் கேண்டிடேட் இஸ் டிமினிஷிங் இயர் பை இயர். அதனால் உங்களுக்கு காம்படிஷன் ரொம்ப சிவியர் காம்படிஷன் இருக்க போகிறதுல இன் டேர்ம்ஸ் ஆஃப் நம்பர்ஸ், பட் இன் டேர்ம்ஸ் ஆஃப் குவாலிட்டி இட் மே பி இன்க்ரீஸிங். ஏன்னா சீரியஸ் கேண்டிடேட்ஸ் தான் வருவாங்க, அவங்க வரும்போது அந்த குவாலிட்டி வந்து கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். ரைட், நவ் ஐ வில் கெட் இன் டு த ஸ்கீம் ஆஃப் செலெக்ஷன். 2014 பேட்சும் 2014க்கு முன்னால் நடந்த பேட்சிலெல்லாம் அவங்க வந்து வெறும் ரிட்டன் எக்ஸாம் ஃபாலோடு பை இன்டர்வியூ அப்படின்ற மெத்தட் தான் வச்சுருந்தாங்க. ரிட்டன் எக்ஸாம் தான் வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப்பு, அதுக்கப்புறம் இன்டர்வியூ அப்படின்னு வச்சுருந்தாங்க. 2014க்கு அப்புறம் இந்த பேட்டர்னை மாற்றிட்டாங்க. அதாவது 2018 2019 இது வரைக்கும் ரெண்டு பேட்ச் வந்துட்டு அப்படியே யூபிஎஸ்சி பேட்டர்ன் மாதிரி கொண்டு போயிட்டாங்க. ப்ரிலிமினரி எக்ஸாம் உண்டு, விச் இஸ் ஆப்ஜெக்டிவ் க்வெஷ்சன்ஸோட, அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாமு, அதுக்கப்புறம் இன்டர்வியூ. நான் வந்து 3-stage ப்ராசஸ்ன்னு போட்டிருக்கேன், பட் ஸ்ட்ரிக்ட்லி ஸ்பீக்கிங் 2-stage தான். ஒன்று வந்து ப்ரிலிமினரி, இன்னொன்று ஃபைனல் அண்ட் இன்டர்வியூ புட்டுகிறது. ரைட், இந்த ப்ரிலிமினரி எக்ஸாமினுடைய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இட் இஸ் டு எலிமினேட். அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபில்டர் பண்ணுறதுன்ற மாதிரி, ஃபில்டர் பண்ணுறது தான், தட் இஸ் த ஆப்ஜெக்டிவ் ஆஃப் த ப்ரிலிமினரி ஸ்டேஜ். என்னன்னு பார்த்தீங்கன்னா ரேஷியோ பாருங்கள், 1:10. ஸோ அந்த 1:10 ரேஷியோவை தாண்டி தான் வந்து அடுத்து மெயின் எக்ஸாமுக்கு உள்ளே போவாங்க. பட் அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாம் வந்ததுக்கப்புறம் அந்த ரேஷியோ பாருங்கள் மாறிடும், 1:3 ஆர் 1:4. ஸோ மெயின் எக்ஸாம்லேருந்து இன்டர்வியூக்கு போகக்கூடிய நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த 1:2 இல்லை 1:3 ரேஷியோவில் இருப்பாங்க. அதாவது 300 வேகன்சி இருந்தது அப்படின்னு சொன்னால் 600 கேண்டிடேட் இன்டர்வியூக்கு போவாங்க, இல்லை 900 கேண்டிடேட்ஸ் போவாங்க. அதுதான் வந்து இந்த 1:2-1:3 ரேஷியோ. பட் அது கூட ஆள் கிடைக்கல, இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா. 320 வேகன்சிக்கு பார்த்தீங்கன்னா வந்து 230 பீப்புள் தான் வந்து செலக்ட் ஆனாங்க.
அதே மாதிரி சப்சீக்வெண்ட் பார்த்தீங்கன்னா 176 வேகன்சிக்கு 58 தான் செலக்ட் ஆனாங்க, ஷார்ட்லிஸ்டே ஆகிறாங்க. ஸோ அதுலேருந்து தான் வந்து கேண்டிடேட்டை செலக்ட் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம், ஒரு நிர்பந்தம் வந்து ஹைகோர்ட்டுக்கு. நம்ம 176 பேர் எதிர்பார்த்தோம், அவ்வளோ பேர் வரல, 58 பேர் தான் வந்திருக்கான், சரி இவன்லையும் ஃபில்டர் பண்ண வேண்டாம், இவன் எடுத்துருவோம் அப்படின்ற ஒரு நிர்பந்தம். ஸோ இது வந்து மெயின் எக்ஸாமினுடைய பர்பஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் நம்மளை எனேபிள் பண்ணி கொடுக்குறது. ஃபஸ்ட்டு வந்து எலிமினேஷன், அடுத்த ரெண்டாவது ஸ்டேஜ் வந்து எனேபிள்மெண்ட். இவ்வளோ தூரம் தாண்டி வந்துட்டான் அந்த கேண்டிடேட், இவனை வந்து ஃபர்தராக நம்ம ஃபில்டர் பண்ண வேண்டாம், ஃபில்டர் பண்ண வேண்டாம்னு சொல்கிறதுக்குல ஃபர்தராக வந்து நம்ம வி ஷுட் மேக் அ ஃப்ரெண்ட்லி அட்மாஸ்ஃபியர் டு ஹிம் பை ஐடென்டிஃபையிங் ஹிஸ் ரைட்டிங் ஸ்கில். அதுதான் வந்து மெயின் எக்ஸாம். ஏன்னா வந்து மெயின் எக்ஸாம் வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன். அதுக்கப்புறம் வைவா ஓஸ் இன்டர்வியூ, அதில் பார்த்தீங்கன்னா அகெயின் வந்து எவாலுவேஷன். அந்த எவாலுவேஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த வைவாவுடைய நோக்கமே வந்து டு அசர்டைன் த சூட்டபிலிட்டி ஆஃப் தி கேண்டிடேட். சூட்டபிலிட்டினா ஜுடிஷியல் போஸ்ட்டில் போய் உட்கார்றதுக்கு இந்த நபர் தகுதியான நபரா அப்படின்றதுக்கான பர்பஸ் தான் அந்த எவாலுவேஷன். இந்த எவாலுவேஷன் வைவா ஓசியில் வந்து ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்கோர்ஸ் வாட் ஐ எம் கோயிங் டு டெல் யூ இஸ் நாட் அ ரிட்டன் கோட், ரிட்டன் ரூல். மேக்ஸிமம் மார்க் 60 இன்டர்வியூவில், மேக்ஸிமம் மார்க் 60. இன்டர்வியூ மார்க்கும் மெயின் மார்க்கும் சேர்ந்தது தான் உங்களுடைய அல்டிமேட் ரிசல்ட். மெயினில் வந்து 400 மார்க்கு, இன்டர்வியூவில் வந்து 60 மார்க்கு. ஸோ யுவர் டோட்டல் வில் பி 460 அவுட் ஆஃப் நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்க அப்படின்றது உங்களுடைய செலெக்ஷன் கிரைட்டீரியா. இந்த 60 மார்க் வந்து மேக்ஸிமம் இருக்கும்போது மினிமம் மார்க்குன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா 18 மார்க்ஸ் வில் பி த மினிமம் இன் தி இன்டர்வியூ. பெரும்பாலும் 18 மார்க்குக்கு கம்மியாக யாரும் போடுறதில்லை. மோஸ்ட் ஆஃப் த இன்டர்வியூ பேனல் வில் நாட் அவார்ட் லெஸ் தேன் 18, பிகாஸ் தே நோ தட் நீங்கள் ஏற்கனவே ப்ரிலிமினரி தாண்டி வந்துட்டீங்க, அதுக்கப்புறம் மெயினையும் தாண்டி வந்திருக்கீங்க, நீங்கள் இன்டர்வியூவில் வந்து உட்காடுறீங்க, உங்களை வந்து 18 மார்க்கு கம்மியாக போட்டு உங்களை வெளியில் தள்ளிட வேண்டாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் மினிமம் 18 போடுறாங்க. ரைட். நோ வித் திஸ் இப்போ ஸ்கீம் ஆஃப் எக்ஸாம்ஸ் பார்த்தோம், அடுத்து இப்போ ப்ரிலிமினரி எக்ஸாமினுடைய டீட்டெயில்ஸ் பார்த்தோம். இது வந்து நான் 2014 கொடுக்கல, என்னன்னு கேட்டிங்கன்னா அதில் இந்த மாடல் இல்லை, ஏன்னா அதில் வந்து ரிட்டன் டிஸ்கிரிப்டிவ் தான் இருக்குது, இதில் வந்து ப்ரிலிமினரி தான் 2018 அண்ட் 2019 மட்டும்தான் கொடுத்துருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா 2018 2 hours தான் கொடுத்தாங்க, ஆனால் 2019 3 hours கொடுத்தாங்க. அகெயின் 3வது ரோ பாருங்கள், நெகட்டிவ் மார்க். 2018 வந்து ஹாஃப் த மார்க் வந்து நெகட்டிவ், வேற 2019 வந்து 0.25 தான் நெகட்டிவ். மற்றதெல்லாம் அதே தான், பாஸ் மினிமம் பாஸ் மார்க் ஃபார் எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ கேண்டிடேட்ஸ்லாம் வந்து 30, இங்கேயும் 30. மற்ற அதர் ரிசர்வ்டு கம்யூனிட்டிஸ்க்கு வந்து 35, இங்கே 35. ஓப்பன் கேட்டகரி பீப்புளுக்கு, ஜென்ரல் டர்ன் கேட்டகரி பீப்புளுக்கு 40. இதை பர்டிகுலராக நான் எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, 2018 வந்து தே ஹேட் மோர் ஸ்ட்ரிஞ்சன்ட் எக்ஸாம் கிரைட்டீரியா. 2 மணி நேரத்தில் எழுதணும், பாதி மார்க் வந்து போயிடும் தப்பான மார்க் பண்ணால். 2019 வந்து 3 மணி நேரம் எக்ஸாம் டைம் உண்டு, பாதி மார்க் போகாது, 1/4 ஆஃப் தி மார்க் தான் போகும். பட் ஸ்டில் 58 பேர் தான் வந்தாங்க. ஃபைல் மூவ் டு த நெக்ஸ்ட். இந்த ப்ரிலிமினரி எக்ஸாம்க்கு என்ன சார் சிலபஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட் இஸ் இன் 3 parts, பார்ட் ஏ, பார்ட் பி அண்ட் பார்ட் சி. பார்ட் ஏல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஆல் த சிவில் லெஜிஸ்லேஷன் யூ ஹேவ், சிவில் ப்ரொசீஜர் கோட், நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஆக்ட், ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட், கான்ட்ராக்ட் ஆக்ட், ஸ்பெசிஃபிக் லீவ் ஆக்ட், கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா அண்ட் ரெண்ட் கண்ட்ரோல் லெஜிஸ்லேஷன். நம்மகிட்ட பழைய ஆக்ட் இருந்தது, புது ஆக்ட் இருந்திருக்கு, அது ரெண்டுமே. அண்ட் தென் பார்ட் டியில் வந்து சிஆர்பிசி, ஐபிசி, எவிடன்ஸ் ஆக்டு, கிரிமினல் லா அமெண்ட்மெண்ட் ஆக்ட் 1935 ஆரம்பித்து வந்தது, அண்ட் தென் மைனர் ஆக்ட் இன்க்ளூடிங் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட் அண்ட் போக்ஸோ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மைனர் ஆக்ட்ஸ் நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டேட் ஆக்ட், சென்ட்ரல் ஆக்ட் எல்லாத்தையுமே சேர்த்து கெடுத்துட்டு 180 acts வரும். சார் இவ்வளோ படிக்கணுமா அப்படின்னு கேட்டால் ஐ வில் சே எஸ், வேறு வழி இல்லை, ஏன்னா நம்ம வந்து பிக் அண்ட் சூஸ் பண்ண முடியாது. இட் இஸ் அப் டு யூ, ஐ ஹேவ் டு லீவ் இட் யூ, நீங்கள் எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறீங்களோ எடுங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
பட் தே ஹவ் ஸ்பெசிஃபிக்லி சேட் ஐடி ஆக்ட் அண்ட் போக்சோ, அதனால அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். தென் கம்ஸ் யுவர் பார்ட் சி, அதில் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் நாலேஜ், டெஸ்ட் ஆஃப் ரீசனிங் அண்ட் மென்டல் எபிலிட்டி. ஜென்ரல் நாலேஜ் வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட், டெஸ்ட் ஆஃப் ரீசனிங் மென்டல் எபிலிட்டியும் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட். 2018ல் ஒரு கொஸ்டின் கூட கேட்கல இந்த டெஸ்ட் ஆஃப் ரீசனிங் மென்டல் எபிலிட்டியில், ஒரு கொஸ்டின் கூட கேட்கல. ஆனால் 2019ல் கொஞ்சம் கொஸ்டின்ஸ் வந்தது. அதனால் இதுக்கு ஜாஸ்தி வெயிட்டேஜ் இருக்காது, பட் ஸ்டில் யூ கேனாட் ரூல் இட் அவுட். மேத்தமெட்டிக்ஸ், சிம்பிள் மேத்தமெட்டிக்ஸ், ஒரு ட்ரெயின் வந்து இவ்வளோ ஸ்பீடாக போச்சுன்னா எவ்வளோ நேரத்தில் போய் சேரும் அப்படின்ற மாதிரி ஒரு சிம்பிள் மேத்தமெட்டிக்கல் கொஸ்டின்ஸ் கேட்டால் அதை ஆன்சர் பண்ணுற மாதிரி நம்ம பொசிஷனில் இருக்கும். தென் யூ கம் டு த மெயின் எக்ஸாம். இதில் பார்த்தீங்கன்னா யூ ஹாவ் ஃபோர் பேப்பர்ஸ், டிரான்ஸ்லேஷன் பேப்பர், லா பேப்பர் ஒன், லா பேப்பர் டூ அண்ட் லா பேப்பர் த்ரீ. அந்த லா பேப்பர் டூ த்ரீலாம் நான் என்னன்னு சொல்கிறேன் அப்புறம். டிரான்ஸ்லேஷன் பேப்பர் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து கன்சிஸ்டண்ட்டாக த்ரீ ஹவர் டியூரேஷன், டோட்டல் மார்க் 100, பாசிங் மார்க் எல்லாமே சேம். 2018ல் 2019ல் எல்லாமே சேம், ரைட். இந்த டிரான்ஸ்லேஷன் பேப்பரில் என்னன்னு கேட்டிங்கன்னா, பர்டிகுலர்லி ப்ராக்டிஸில் இருக்கிறவங்களும் சரி, ஃப்ரெஷ் கேண்டிடேட்ஸும் சரி, திஸ் இஸ் வேர் தே ஸ்ட்ரகிள். இட் மே பி அ சர்ப்ரைஸ் டு யூ. டிரான்ஸ்லேஷன் பேப்பரில் கிளியர் பண்ண முடியல சார், பாக்கி பேப்பர்லாம் கிளியர் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க உண்டு, நிறைய பேர் உண்டு. ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, மொஃபுசில்ல ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க இங்கிலீஷ் மீடியம் ப்ரிஃபர் பண்ணாமல், நாட் இங்கிலீஷ் மீடியம் ஐம் சாரி, ப்ராக்டிஸில் வந்து இங்கிலீஷை ப்ரிஃபர் பண்ணாமல் தமிழில் பண்ணுறவங்க வில் ஃபைண்ட் இங்கிலீஷ் டிஃபிகல்ட். ப்ராக்டிஸில் இங்கிலீஷ்லேயே ப்ளீடிங்ஸு, ஆர்குமெண்ட்ஸ் அதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணவங்க தமிழில் வந்து தே வில் ஃபைண்ட் இட் டிஃபிகல்ட். அதேமாதிரி லா ஸ்டூடெண்ட்ஸ், அவங்க மீடியம் சூஸ் பண்ணதுக்கு தகுந்த மாதிரி தே வில் ஃபைண்ட் இட் டிஃபிகல்ட் தி அதர் லாங்குவேஜ். தமிழ் மீடியம் எடுத்தவங்க இங்கிலீஷில் ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க, இங்கிலீஷில் எடுத்தவங்க தமிழில் ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க. ஸோ திஸ் லா பேப்பர், திஸ் டிரான்ஸ்லேஷன் பேப்பர் இஸ் சம்திங் விச் யூ நீட் டு பி வெரி கேர்ஃபுல். ப்ளஸ் இன்னொரு ஆடட் டிஃபிகல்ட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, யூ நீட் டெக்னிக்கல் வொகேபுலரி. டெக்னிக்கல் வொகேபுலரி மீன்ஸ் நம்ம லீகல் வொகேபுலரி. அந்த லீகல் வொகேபுலரி ரொம்ப ஈஸியாக வந்துடாது, இட் கம்ஸ் ஒன்லி பை ஸ்பெண்டிங் டைம். ஸ்பெண்டிங் டைம்னா என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கான்சியஸாக உட்காந்து படிக்கணும் ஃபேக்ட் அப்படின்னு சொன்னால். ஃபேக்ட்டுக்கு தமிழ் மீனிங் என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், அவங்க அதை தான் எதிர்பார்ப்பாங்க. ஃபேக்ட்டுக்கு தமிழ் மீனிங் நீங்கள் டிக்ஷனரியில் தேடுவீங்களோ, இல்லை கிளாசரி கிடைக்குது இப்போல்லாம், கிளாசரி ஆஃப் ஜுடிஷியல் அண்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் வேர்ட்ஸு எல்லாம் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. But one thing also I will tell you, there is no approved vocabulary, approved translation. English la vandu ipo fact nu solluchun sonna and the fact indra vaarthaiki idu dhaan angeekarikkapatta tamil sol appindrathu eduvume kedaiyadhu. Adanalae ovvor glossary la enna porraangalo avangaloda virupandham. Oruthar vandu sangathi nu poduvaaru, innothar porunmai nu poduvaaru, innothar unmai nu poduvaaru. அந்த கிளாசரியில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதுதான், இது தப்பு இது கரெக்ட் அப்படின்னு கவர்மெண்ட் வந்து இன்னும் அறுதிட்டு சொல்லலை. அதனால் அந்த டிரான்ஸ்லேஷன் பேப்பரை பொறுத்த வரைக்கும் இட் நீட்ஸ் அ லாட் ஆஃப் டைம். ஐ வில் கம் டு இட் ஸ்லைட்லி லேட்டர் வென் ஐ எம் டாக்கிங் அபவுட் த டைம் ஃப்ரேம் ஃபார் ப்ரிப்பரேஷன். மூவிங் ஆன் டு திஸ் லா பேப்பர் ஒன், நான் சொன்ன மாதிரி சிபிசி, சிஆர்பிசி, எவிடன்ஸ் ஆக்ட், பிரின்சிபல்ஸ் ஆஃப் ப்ளீடிங், கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா. நான் அந்த ப்ரிலிமினரி எக்ஸாமில் இருக்கிறதுக்கும் இதுக்கும் வந்து ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். பிரின்சிபல்ஸ் ஆஃப் ப்ளீடிங்னு தனியாக ஒரு டாபிக் உண்டு இதில், அப்பார்ட் ஃப்ரம் சிபிசி, சிஆர்பிசி எல்லாம் வருது, பிரின்சிபல்ஸ் ஆஃப் ப்ளீடிங். மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஆக்ட், ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் அதெல்லாம் எடுத்துருவாங்க, அதெல்லாம் இங்கே கிடையாது. பட் இல்லையே அதனால நான் மறந்துடலாமா சார்னா, கிடையாது. For the information of fresh law graduates, principal ma'am sonanga ella subject um namma vandu perumbalana subject namma law school la cover pannirrom appdi sonanga, correct ah. But cover pannum bodhu enna aayirum,
எதுக்கு நம்ம ஜாஸ்தி வெயிட்டேஜ் கொடுக்குறோம் அப்படின்றது வந்து அகடமிக்கா வேரி ஆகும், இதுல வந்து வேரி ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் ஐ டெல் யூ ஸ்பெசிபிக் ரிலீஸ் ஆக்ட். ஒரு பர்டிகுலர் செமஸ்டர்ல லெட் மீ அஸ்யூம் ஒரு ஒரு உங்களுக்கு அஞ்சாவது செமஸ்டர்லயோ இல்ல எட்டாவது செமஸ்டர்லயோ ஸ்பெசிபிக் லீவ் ஆக்ட் வருது அப்படின்னு சொன்னால், ஐ எம் நாட் வெரி ஷுர் அபவுட் த கரண்ட் சினாரியோ. கான்ட்ராக்ட் ஆக்டும் ஸ்பெசிபிக் லீவ் ஆக்டும் ஒன்னா சேர்த்து இருக்கும் இல்ல ஸ்பெசிபிக் லீவ் ஆக்ட் தனியா இருக்கும், வாட் எவர் இட் இஸ். ஐ எம் நாட் கெட்டிங் இன் டு த டீடைல்ஸ் ஆஃப் இட். ஒட்டு மொத்தமா ஒரு செமஸ்டர்ல நீங்க ஸ்பெசிபிக் லீவ் ஆக்டுக்கு எத்தனை கிளாஸ் கொடுப்பீங்களா? இருக்கும் ஒரு பத்து கிளாஸ் கொடுப்பீங்களா, இருபது கிளாஸ் கொடுப்பீங்க? I doubt even 20 class kuda varumandrathu enak theriyum. But the whole gamut of civil law is comprised in specific leave act. Ungalku enna enna parigarangal enna enna nivaranangal neethimandrathil kidaikka vendum endru neengal nenikireergalo andha ella parigaramum specific leave act la dhaan koduthirukku. Civil procedure kodrathu it is only a procedure, that's all. Whereas your substantive rights arise out of either your contract act or your specific leave act or both. Direction, injunction, restitution, rectification, cancellation, declaration, illame specific leave act la irukku. Specific leave act la adangada ore oru suit romba commonly available suit enna paathina partition suit, avlodha. Mitha ella relief specific leave act la irukku. மணி சூட்டும் சொல்லலாம், பட் மணி சூட்டு நம்ம பிரேயர் கேட்கும் போது என்ன கேட்போம், டைரக்ட் தி டிபெண்டன்ஸ் டு பே அப்படின்னு தான் கேட்போம். ஸோ தட் இஸ் ஆல்சோ எ டைரக்ஷன். ஸோ எக்ஸெப்ட் இன் ரேர் கேசஸ் லைக் அ பார்ட்டிஷன் சூட், ஆல் அதர் ரிலீஃப் அரைஸ் அவுட் ஆஃப் ஸ்பெசிபிக் லீவ் ஆக்ட். பட் அதை நம்ம அகடமிக்ஸில் அதை ஜாஸ்தி வெயிட்டேஜ் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு நம்மளுக்கு இல்லை, படிக்கிறதுக்கான வாய்ப்பு நம்மளுக்கு இல்லை. அதே மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட், அப்கோர்ஸ் அதை நீங்கள் டீட்டெயில்டாக காலேஜில் டீல் பண்ணி. வாட் ஐம் ட்ரைங் டு சே, your principles of pleading cpc pathina framing of issues adukella you need a thorough knowledge of specific relief act, contract act and the evidence act. Evidence act pinala varum. So in the constitution, sorry, cpc crpc evidence act principles of pleading constitution of india freshers ku pathina that is why they need extra effort and conceptualization. ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், என் ஐ எம் டாக்கிங் அபவுட் எ ஜாயிண்ட் டெவலப்மெண்ட் அக்ரிமெண்ட். ஜாயிண்ட் டெவலப்மெண்ட் அக்ரிமெண்ட்னு என்னது, ஒரு ஆள் லேண்ட் வச்சுருப்பாரு, இன்னொருத்தர் கன்ஸ்ட்ரக்ஷன் சிவில் இன்ஜினியராக இருப்பார், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேக்கண்ட் லேண்டில் பில்டிங்கை கொண்டாடுவாங்க, இது ஜாயிண்ட் டெவலப்மெண்ட் அக்ரிமெண்ட். வென் ஐ டிஸ்கஸ் தி ப்ராப்ளம்ஸ் அரைசிங் அவுட் ஆஃப் அ ஜாயிண்ட் டெவலப்மெண்ட் அக்ரிமெண்ட், வெதர் இட் இஸ் இன் ஃப்ரம் தி பெர்ஸ்பெக்டிவ் ஆஃப் தி ஆர்பிட்ரேஷன் கன்சிலியேஷன் ஆக்ட் ஆர் ஃபார் த ஸ்பெசிஃபிக் லீவ் ஆக்ட். சில ஸ்பெசிஃபிக் அமெண்ட்மெண்ட்லாம் கொண்டாந்துட்டாங்க, ஸ்பெசிஃபிக் லீவ் ஆக்ட் அமெண்ட்மெண்ட்ல வந்து ஜாயிண்ட் டெவலப்மெண்ட் அக்ரிமெண்ட்லாம் கொண்டாந்துட்டாங்க. இப்போ ரீசெண்ட் இந்த கமர்ஷியல் கோர்ட்ஸ் ஆக்ட்லையும் ஸ்பெசிஃபிக் லீவ் இது சாரி ஜாயிண்ட் டெவலப்மெண்ட் அக்ரிமெண்ட்ஸ் கொண்டாந்துருக்காங்க. ஸோ இதுலேருந்து அரைஸ் ஆகக்கூடிய ப்ராப்ளம்ஸ் நான் டிஸ்கஸ் பண்ணும்போது ஐ ஃபைண்ட் தட் ஸ்டூடெண்ட்ஸ் ஆர் ஸ்ட்ரகிளிங் டு அண்டர்ஸ்டாண்ட் த கான்செப்ட்ஸ் நேச்சுரலி, அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாததுனால. அதனால ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணணும், அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா எஃபர்ட் கொடுக்க வேண்டியிருக்கும், கான்செப்டுவலைஸ் பண்ண வேண்டியிருக்கும். ப்ராக்டிஷனர்ஸை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா, பின்னால் நம்ம பார்ப்போம் ப்ராக்டிஷனர்ஸ்க்கு இருக்கிற அட்வான்டேஜ் ஃப்ரெஷர்ஸ்க்கு இருக்கிற அட்வான்டேஜ்லாம் பின்னால் பார்க்க போகிறோம். ப்ராக்டிஷனர்ஸில் என்ன ப்ராப்ளம்னா, இது வரைக்கும் என்னுடைய கோச்சிங்கில் சந்திச்சிருக்கேன்னு கேட்டிங்கன்னா, ஹைகோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க டே ஃபைண்ட் இட் வெரி டிஃபிகல்ட் டு அடாப்ட் ட்ரையல் கோர்ட் ப்ரொசீஜர். சுத்தமாக அவங்களுக்கு வந்து அந்த அந்த டெப்த்துக்குள்ளே போகவே முடியாது. அதே மாதிரி சிவில் சைடில் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க தே வில் ஸ்ட்ரகிள் இன் கிரிமினல் சைட், கிரிமினல் சைடில் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க தே ஸ்ட்ரகிள் இன் யாதவ். டு பி வெரி ஆனஸ்ட், வென் ஐ வாஸ் ப்ராக்டிஸிங் வித் மிஸ்டர் வைத்தியநாதன் ஹூ லேட்டர் பிகேம் ஜஸ்டிஸ் வைத்தியநாதன், அதுக்கப்புறம் ரெண்டு மூணு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும்போது எல்லாமே சிவில் லா ப்ராக்டிஸ் பண்ணுற அட்வொகேட்ஸ். நான் வந்து கிரிமினல் கோர்ட்டுக்கு போனதே கிடையாது. ஈவன் வென் ஐ வாஸ் ஹேண்ட்லிங் இண்டிபெண்டன்ட் ப்ராக்டிஸ், சிவில் கோர்ட் கிரிமினல் கோர்ட்டுக்கு போனதே கிடையாது. மேஜிஸ்ட்ரேட்டாக தான் காலடி எடு மேஜிஸ்ட்ரேட்டாக கோர்ட்டில் மேஜிஸ்ட்ரேட்டாக தான் காலடி எடுத்து வச்சேன். பிஃபோர் தட் ஐ நெவர் ஹேட் த கிரிமினல் கோர்ட் எக்ஸ்பீரியன்ஸ். படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், புரிஞ்சுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ ப்ராக்டிஷனர்ஸ்க்கு டிஸ்அட்வான்டேஜ் தே ஹேவ்.
Then law paper 2 undu paathina it is exclusively confined to the civil procedure paathina framing of issues and writing judgment in civil cases ottu motha subject eda law paper 2 உங்களுக்கு வந்து क्वेश्चन கொடுத்துருவாங்க கேஸ் ஸ்டடி கொடுத்துருவாங்க அந்த கேஸ்ல இருந்து நீங்க என்ன इश्यूज என்னன்றத நீங்க ஐடென்டிফাই பண்ணனும் அந்த इश्यूजல இருந்து நீங்க जजமென்ட் எழுதணும் this is what they give அந்த கான்டூர் அப்ரோச் னு ஒன்னு போட்டுருக்கேன் ஐ ஹேவ் ஐ ஸ்ட்ரைக் தி எலாபரேட்டட் அட் தி எண்ட் ஆஃப் திஸ் ப்ரோகிராம் சோ தி knowledge of civil law is necessary நான் சொன்னேன் பாத்தீங்களா ஸ்பெசிஃபிக்கலி இஸ் ஆக்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் ஈஸ்ட்மென்ட்ஸ் நெகோஷியேஷன் கான்ட்ராக்ட் இதெல்லாம் வந்து சிலபஸ்ல இன்க்ளூட் ஆகாட்டாலும் இந்த இஷ்யூஸை ஃப்ரேம் பண்ணனும் ஜட்ஜ்மென்ட் எழுதணும் அப்படினு சொன்னால் கண்டிப்பா அதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் this is law paper 2 then law paper 3 is purely confined to criminal framing of charges and writing of judgment in criminal cases இதுல உங்களுக்கு பாத்தீங்கன்னா elaborate knowledge is necessary in IPC சார்ஜ் ஃப்ரேம் பண்ணனும்னு சொன்னா ஐபிசி நம்ம லா காலேஜ்ல படிக்கிற மாதிரியான ஒரு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் அக்விசிஷன் ஆஃப் நாலேஜ் வந்து வேற கிடையாது நம்ம லா காலேஜில் ஐபிசி எடுக்கிற லெக்சரர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு அஃபென்ஸாக நம்மளை கையை பிடிச்சி குழந்தைய கூட்டிட்டு போகிற மாதிரி கூட்டு போவாங்க 323 இது இன்க்ரீடியன்ட்டு 320 இது இன்க்ரீடியன்ட்டு 376 இது இன்க்ரீடியன்ட்டு எப்போ கல்பபுள் ஹோமிசைடாக இருக்கும் எப்போ அது மர்டர் ஆகும் அப்படின்னு இன்கிரீடியன்ட் ஒவ்வொரு இன்கிரீடியண்டா அவங்க தனித்தனியாக விளக்குவாங்க தட் கைண்ட் ஆஃப் நாலேஜ் இஸ் நெசசரி ஃபார் யூ டு ஃப்ரேம் சார்ஜஸ் எப்போ ராபரியா இருக்கும் எப்போ எக்ஸ்ட்ராக்ஷனா இருக்கும் எப்போ வந்து டெக்காய்ட்டியா இருக்கும் அப்படின்றதெல்லாம் அந்த ஐபிசி ப்ரொஃபஸர் சொல்லி கொடுக்கறது லா காலேஜ் சொல்லி கொடுக்கறது வந்து வி நீட் டு ரீடைன் இன் த மைண்ட் அண்ட் தென் காமன்லி யூஸ் மைனர் ஆக்ட் இப்போ பெருமை அதாவது ஜட்மெண்ட் ஏதாவது சொல்லிட்டோம்ன்றதாக வந்து ஏதோ கண்ட ஆக்ட்லேருந்துலாம் கொடுக்க போகிறது கிடையாது காமன்லி யூஸ் மைனர் ஆக்ட்லாம் பார்த்தீங்கன்னா லைக் டவுரி ப்ரொஹிபிஷன் ஆக்ட் போக்ஸோ கொடுத்ததுனால போக்ஸோவில் கேட்கலாம் ஸோ இந்த மாதிரி யூ மே பி ரிக்வயர்ட் டு அட்டெம்ப்ட் சரி இப்போ வந்து நம்ம இந்த டிரான்ஸ்லேஷன் பேப்பர் பார்த்தோம் பேப்பர் 1 பேப்பர் 2 பேப்பர் 3 எல்லாம் பார்த்தோம் சரி சரி இப்போ நான் ப்ரிப்பேர் பண்ணணும் இதுக்கு வந்து எவ்வளோ டைம் இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பர்பஸ்க்காக நான் இங்கே டைம் லைன்ஸ் கொடுத்துருக்கேன் 2018 பாருங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்த தேதி April 9, 2018 அப்ளிகேஷனுக்கு லாஸ்ட் டேட் வந்து 7/5/2018 ஸோ அப்ராக்சிமேட்லி 1 மந்த் அதுக்கப்புறம் டேட் ஆஃப் ப்ரிலிமினரி எக்ஸாம் பார்த்தீங்கன்னா 9/6/2018 கிட்டத்தட்ட 2 மந்த் யூஹா நோட்டிஃபிகேஷன் போட்டதுலேருந்து 2 மாதம் வந்து உங்களுக்கு ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு டைம் இருக்குது 2019 பாருங்கள் 9/9/2019 நோட்டிஃபிகேஷன் டேட்டு ப்ரிலிமினரி எக்ஸாம் டேட் வந்து 24/11 இதில் வந்து 2 மாதத்துக்கு கொஞ்சம் மேலேயே வரும் ரைட் அதுக்கப்புறம் ரிசல்ட் போடுறாங்க 11/7/2018 அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா 11/8/2018 கரெக்டாக 1 மாதம் இங்கே ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் கிபி ஸ்லைட்லி அவுட் ஆஃப் கான்டெக்ட் என்னென்னா நம்ம பேண்டமிக் வந்த சமயம் அதனால 31/1/2020 அதுக்கப்புறம் 28/3/2020 ஷெட்யூல் பண்ணியிருந்தாங்க பட் அல்டிமேட்லி இட் வாஸ் ஹெல்ட் ஒன்லி ஆன் 17/10/2010 அதனால் இதை நம்ம பெரிய இண்டிகேஷனாக எடுத்துக்க முடியாது ஸோ நீங்கள் ரிசல்ட் வந்து 1 மாதத்தில் மெயின் எக்ஸாம் ஷெட்யூல் பண்ணாங்க இங்கே வந்து ரிசல்ட் வந்து 2 மாதத்தில் ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க அதுக்கப்புறம் ஃபர்தர் ரிசல்ட் 19/9/2018 அதுக்கப்புறம் வைவா நடந்தது 27/9 அதில் பாருங்கள் டைம் ஜாஸ்தி கொடுக்க மாட்டாங்க மெயின் எக்ஸாம் ரிசல்ட் போட்டு 1 வாரத்தில் 10 நாளில் உங்களை வைவாவை கூப்பிடுவாங்க அதுக்கப்புறம் ஜாஸ்தி டைம் கொடுக்க மாட்டேன் பிகாஸ் தே நோ தட் யூ ஹவ் ஆல்ரெடி ப்ரிப்பேர்ட் யூ ஆர் சப்போஸ் டு அப்பியர் ஃபார் த இன்டர்வியூ இன் ஷார்ட் நோட்டீஸ் ரைட் ஸோ ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு 2 மாதம் டைம் கிடைக்கும் மெயின் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு 1 மாதம் டைம் கிடைக்கும் இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு 10 நாள் டைம் கிடைக்கும் ரைட் நோ வெல்கம் பேக் ஃப்ரெஷர்ஸ் உங்களுக்கு இருக்கிற அட்வான்டேஜஸ் இது வந்து என்னுடைய அப்சர்வேஷனில் சொல்கிறேன் சம் பீப்புள் மே அக்ரி வித் இட் சம் பீப்புள் மே நாட் அக்ரி வித் இட் இஸ் பேஸ்ட் ஆன் மை அப்சர்வேஷன் ஃப்ரெஷர்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து நீங்கள் வந்து கிளீன் ஸ்லேட் ஜுடிஷியல் எக்ஸாமுக்கு இது தேவை அப்படின்னு நாம் என்ன சொல்லி கொடுக்குறோமோ
அது அப்படியே அந்த பசுமரத்து ஆணி போல வந்து உங்க மனசுல அப்படியே நல்லா போய் உட்காது. கிரேட் அட்வான்டேஜ் ஐ சீ இன் அண்ட் தி பீப்புள் என் கிளாஸ்ல உட்காந்து பார்க்கும்போது அந்த யங் ஃபேஸஸ் ஐ சீ தம் வெரி எனர்ஜெட்டிக் தேர் என்தூசியாஸ்டிக் டு லேர்ன். நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோம் புதுசா அவங்க லா காலேஜ்ல படிச்சதுக்கும் இப்பக்கும் எவ்வளவு டிஃபரன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்க அந்த அந்த என்தூசியாசம் டு லேர்ன். திஸ் இஸ் ஃபேண்டாஸ்டிக். அண்ட் ரொம்ப நேரம் உட்காந்து படிக்கிறதுன்றது வந்து உங்களுக்கு சிரமம் இல்லை. இது வந்து ஃப்ரெஷர்ஸ்க்கு இருக்கிற அட்வான்டேஜ். ப்ரிப்பரேஷன் ஆஃப் நோட்ஸ் நான் சொல்லுவேன். நாளைக்கு வந்து நான் ஸ்பெசிஃபிக்லி ஃபேக்ட் இந்த செக்ஷன் பண்ண போகிறேன், இதை நீங்கள் பார்த்துட்டு வாங்க, முடிஞ்ச நோட்ஸ் போட்டு வாங்க அப்படின்ட்டு ப்ராம்ப்டாக போட்டு வந்துடுவாங்க. அது வந்து ஃப்ரெஷர்ஸ் இருக்கிற அட்வான்டேஜ். அண்ட் தென் ரைட்டிங் எழுதுங்கன்னு சொன்னால் தயங்காமல் எழுதுவாங்க. இந்த ஜட்மெண்ட் வந்து எனக்கு 4 பேஜ் இருக்கணும், இந்த ஆன்சர் வந்து எனக்கு 2 பேஜ் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் தயங்காமல் எழுதுவாங்க. தே மே ரைட் மோர் ஆல்சோ, ஆனால் ப்ராக்டிஷனர்ஸ் அதை எதிர்பார்க்க முடியாது. தே ஆர் வெரி பிரீஃப், தே ஆர் ரிலக்டன்ட் டு ரைட். பட் ஐ வில் கம் டு இட் லேட். அண்ட் தென் ஃப்ளெக்சிபிலிட்டி, நம்ம ஒன்று சொல்கிறோம் அவங்க ஏற்கனவே ஒரு லேர்ன் பண்ணி வச்சுருப்பாங்க அப்படின்னு சொன்னால், அது இல்லைப்பா இது இது மாதிரிப்பா அப்படின்னு சொன்னால், தே வில் குவிக்லி அடாப்ட். ஓ இது இப்படியா சார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து தே எக்ஸிபிட். ஃப்ளெக்சிபிலிட்டின்னு நாட் இன் டேர்ம்ஸ் ஆஃப் டைமிங் ஷெட்யூல் அதில் சொல்ல, ஃப்ளெக்சிபிலிட்டி இன் டேர்ம்ஸ் ஆஃப் அக்செப்டிங் அண்ட் அடாப்டிங் தெம்செல்வ்ஸ். பட் தீஸ் ஆர் த ஏரியாஸ் டு இம்ப்ரூவ். ஐ வில் நாட் சே இட் அட்வான்டேஜ்னு போட்டிருக்கு, எனக்கு டிஸ்அட்வான்டேஜ் கிடையாது. இட் இஸ் அன் ஏரியா தட் யூ ஷுட் இம்ப்ரூவ். நீங்கள் லா காலேஜில் படித்ததுக்கும் இந்த அப்ரோச்சுக்கும் இந்த லேர்னிங்க்கும் இட்ஸ் அ வெரி டிஃப்ரெண்ட் அப்ரோச். ரொம்ப சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நீங்கள் லா காலேஜில் படிக்கும்போது ஐபிசி எக்ஸாம்பிள் சொல்லணும்னு சொன்னால், ஹத்துனா 320 அப்படின்றது நீங்கள் பார்ப்பீங்க. ஹத்துனா 320 டெஃபினேஷன் ஃபைன். பட் வென் யூ கம் டு கோர்ட் ப்ராக்டிஸ் என்னப்பா சார்ஜு அப்படின்னா 324 அப்படின்னு தான் சொல்லுவோம். நம்மளால் 320 சொல்ல மாட்டோம். யார் அட்வொகேட். 324ன்றது வந்து இட் இஸ் தி சென்டென்ஸ், இட் இஸ் தி செக்ஷன் தட் இம்போசஸ் பனிஷ்மெண்ட் ஃபார் கிரீவர்ஸ். வேற ஹத்தோட டெஃபினேஷன் 320 முடிஞ்சு போயிடும். நீங்கள் 324 தான் வந்து ப்ராக்டிஸில் யூஸ் பண்ணுவீங்க. அகெயின் நீங்கள் கான்ட்ராக்ட் ஆக்ட் எடுத்தாலும் சரி, ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் எடுத்தாலும் சரி, நீங்கள் வந்து யூ வில் சி அ லாட் ஆஃப் டிஃப்ரென்ஸ், வாஸ்ட் டிஃப்ரென்ஸ் இன் த வே யூ ஸ்டடிட் இன் த லா காலேஜ் அண்ட் த வே யூ ஹாவ் டு அப்ரோச் த ஜுடிஷியல் ப்ரிப்பரேஷன். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன ப்ராப்பர் டைரெக்ஷன் வேணும். இதுதான் அந்த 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 உங்களுக்கு அந்த அப்ரோச்சை மாற்றி கொண்டு போகிறதுனால யூ நீட் அ ப்ராப்பர் கைடன்ஸ். அதனால் நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, பின்னால் நான் அட் எண்ட் ஆஃப் செஷன் வெல்கம், நீங்கள் கோச்சிங் போகணுமா சார் வேண்டாமா அப்படின்ற மாதிரி வரும்போது, ஐ வில் சே எஸ் அண்ட் நோ. நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி நாங்கள் எக்ஸாம் எழுதும்போதெல்லாம் கோச்சிங்லாம் அட்டன் பண்ணல, யாரும் கோச்சிங் அந்த காலத்தில் சொல்லிக் கொடுக்கவும் இல்லை. நாங்களாக தான் ப்ரிப்பேர் பண்ணோம், நாங்களாக தான் எக்ஸாம் எழுதணும். பட் வி காட் சக்ஸஸ்ஃபுல். பட் வெதர் த சேம் க்ரைட்டீரியன் அப்ளைஸ் நவ் அப்படின்னு பார்த்தா வந்து தட் மே நாட் பி. உங்களுக்கு ஏதோ ஒரு ரிசோர்ஸ் வேண்டியிருக்கு, உங்களுக்கு யூ நீட் அ ப்ராப்பர் கைடு. அதனால வந்து நீங்கள் கோச்சிங் அட்டன் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல முடியும். தென் correlation with seemingly unrelated topics. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, டேக் ஃபார் எக்ஸாம்பிள் எஸ்டாப்பல். எஸ்டாப்பல்ன்றது பொதுவாக நமக்கு என்னன்னு தெரியும். ஓகே, ஒரு ஆள் ஒன்று சொல்லிட்டு போயிட்டான், நாளைக்கு வந்து வேறு சொல்ல முடியாது. இதுதான் எஸ்டாப்பல், ரொம்ப சிம்பிளாக. நீங்கள் எஸ்டாப்பில் வந்து எங்கே போய் தேடுவீங்க அப்படின்னு பார்த்தா, நீங்கள் படித்து தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் எவ்வளோ சாக்கில் இருக்குன்றது. படித்து தெரிஞ்சா தெரியாதவங்க இதை வந்து எஸ்டாப்பில் வந்து எங்கேன்னு தேடுவாங்க. And you talk about easement, you talk about prescription. Easement na easement act la irukendradhu theriyum, prescription paatha adhula irukadha, you will get it in your limitation act. Nareya definitions which throw up practical difficulties you will find your general classes act. Andha act la poi thedi paatha kedaikadhu, vera general classes act la oppandhu. Section 27 for example, neenga edha notice amichiruvinga, notice time ku poi seradhu, poi sendradha illaya nu oru presumption vandhu 27ல வரும். அதே மாதிரி 114 பிரசம்ஷன் என்றது எவிடன்ஸ். தபால் ஒன்று அனுப்பியாச்சு, தபால் அனுப்பிச்சது கரெக்டான நேரத்தில் போய் சேர்ந்துச்சா அப்படின்னு பார்த்தா, கரெக்டான நேரத்தில் நேரத்தில் போய் சேர்ந்தது அப்படின்றதுக்கான பிரசம்ஷன் 114 எவிடன்ஸ் ஆக்டில் வரும். ஸோ இதெல்லாம் வந்து இட் மே அப்பியர் வெரி வெரி அன்ரிலேட்டட், பட் இன் அ பர்டிகுலர் கேஸ் திஸ் வில் பிகம் ரெலவென்ட் அண்ட் ரிலேட்டட்.
ஸோ அந்த மாதிரி காரிலேஷனை வந்து உங்களால் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது ஐ எம் நாட் பிளேமிங் யூ யூ டோன்ட் ஹாவ் தி எக்ஸ்பீரியன்ஸ் டு காரிலேட் தி அன்ரிலேட்டட் டாபிக்ஸ் அண்ட் தென் ரியல் லைஃப் சினாரியோஸ் நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா அந்த ஜாயிண்ட் டெவலப்மெண்ட் அக்ரிமெண்ட் அது அந்த மாதிரி ஒரு ரியல் லைஃப் சுச்சுவேஷனில் உங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் திணறுவீங்க டெண்டன்சி டு யூஸ் கேட்ஜெட் திஸ் பெர்ஹாப்ஸ் த மோஸ்ட் டிஃபிகல்ட் சேலஞ்ச் யூ ஹாவ் டு ஓவர் கம் இதை எதை சொன்னாலும் வந்து டக்குன்னு உடனே மொபைல் எடுத்து பார்த்து கூகுளில் சர்ச் பண்ணேன் சார் அப்படின்றது கூகுளில் சர்ச் பண்ணுங்க நிறைய ரிசோர்ஸஸ் இருக்கு வி ஆர் ஆல்சோ டூயிங் ஆன்லைன் கோச்சிங் ப்ரோக்ராம் அதெல்லாம் இருக்கு இல்லைன்னு சொல்லலை அந்த கேட்ஜெட்ஸ் யூஸ் பண்ணுறதுனால என்ன ஆயிருது யூ லூஸ் யுவர் யுவர் டச் வித் ஃபிசிக்கல் மெட்டீரியல் அது ஒன்று இருக்கு அண்ட் டெக்னிக்கல் லாங்குவேஜ் ஸ்கில்ஸ் நான் சொன்னேன் வெல்கம் டு த ப்ராக்டிஷனர் அவங்களுக்கு அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா ரியல் லைஃப் சினாரியோ நல்லா தெரியும் உங்களுக்கு டெக்னிக்கல் லாங்குவேஜ் ஸ்கில்ஸ் அருமையாக தெரியும் தே நோ தி எந்த வார்த்தையை எந்த இடத்துல போடுறதுன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும் நெய்தர் வில்ஃபுல் நார் வாண்டன் அந்த மாதிரிலாம் அண்ட் தென் ஃபெமிலியாரிட்டி வித் ஜட்ஜஸ் இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஆஸ்பெக்ட் எஸ்பெஷலி வென் யூ கோ டு த இன்டர்வியூ நீங்கள் ஹைகோர்ட்டில் அப்பியர் ஆகிறீங்க இல்லை கோர்ட்ஸில் அப்பியர் ஆகும்போது வந்து சம்ஹோ யூ ஆர் இன்ட்ராக்டிவ் வித் ஜட்ஜஸ் அந்த ஃபேஸ் வேல்யூன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த ஃபெமிலியாரிட்டி தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் அண்ட் தென் அந்த காரிலேஷன் வித் அன்ரிலேட்டட் டாபிக் சொன்னேன் பார்த்தீங்களா இது வந்து உங்களுக்கு சப்கான்ஷியஸ் மைண்டில் இருக்கும் நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாக தேடி போகணும் இது ஃப்ரெஷர்ஸ் சாரி ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க தனியாக எங்கேயும் தேடி போக வேண்டாம் இது எங்கேயோ பார்த்துருக்கோமே இதில் இது வந்து ஏற்கனவே ஒரு கேஸில் யூஸ் பண்ணோமே இது இந்த சுச்சுவேஷனுக்கு இந்த கேஸுக்கு யூஸ் ஆகுமோ அப்படின்றது உங்களுக்கு சப்கான்ஷியஸ் மைண்டில் இருக்கும் டக்குன்னு அது வெளியில் வந்து அண்ட் பை அண்ட் லார்ஜ் ஐ ஹவ் சீன் ப்ராக்டிஷ்னர்ஸ் வந்து தே பெர்ஃபார்ம் மச் பெட்டர் இன் த மெயின் எக்ஸாமினேஷன் தேன் இன் தி ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் என்னென்னா அவங்க ரைட்டிங் ஸ்கில்ஸ் இருக்கிறதுனால ரைட் பட் வேர் தே ஹாவ் டு இம்ப்ரூவ் அதை பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலைசேஷன் இது பண்ணுறவங்க மாட்டிக்குவாங்க நான் பேங்கிங்கில் மட்டும் ஸ்பெஷலைஸ் பண்ணுறேன் சார் அப்படின்னா தென் தே ஆர் கோயிங் டு ஸ்ட்ரகிள் இன் ஆல் அதர் பிரான்ச்சஸ் ஆஃப் லா பட் அவங்கள ஒன்றும் தப்பு சொல்லவும் முடியாது அவங்க சீனியர் பேங்கிங்கில் இருப்பார் அந்த கட்டு மட்டும்தான் அங்கே இருக்கும் இன்ஃபேக்ட் தட் வாஸ் த ரீசன் வை ஐ ஹேட் டு குவிட் தி ஆஃபீஸ் ஆஃப் மிஸ் வைத்தியநாதன் பிகாஸ் அவங்க லேபரில் மட்டும் ஸ்பெஷலைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க ஐ நீடட் ப்ராடர் அப்ரோச் ஸோ திஸ் இஸ் வேர் யூ மே கெட் காட் அண்ட் தென் லிமிட்டட் ஆர் சிச்சுவேஷன் பேஸ்டு அப்ளிகேஷன் ஸோ அவங்களுக்கு ஒரு ஒரு டிப்பிக்கலாக ஒரு 3 வருஷம் 5 வருஷம் ப்ராக்டிஸ் இருக்கிற அட்வொகேட்டுக்கு என்ன பெருசாக கேஸ் வந்துடும் ஒரு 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 10-20 கேஸ் வச்சுருப்பாரு அந்த கேஸுக்கு என்ன பொருந்தி வந்ததோ அதை மட்டும் அவர் அப்ளை பண்ணியிருப்பார் மற்ற ஒரு ப்ராடர் அவுட்லுக் வந்து அவர் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அண்ட் தென் அகெயின் டெண்டன்சி டு யூஸ் கேட்ஜெட்ஸ் இங்கே வரும்போது வந்து அந்த மொபைல் நான் சொல்ல மாட்டேன் இங்கே இட்கம்ஸ் லேப்டாப் ரீடிங்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணும்போது கையால் எழுதாமல் அவங்க லேப்டாப்பில் ஸ்ட்ரெயிட்டாகவே ப்ரிப்பேர் பண்ணிடுவாங்க அது தப்பு சொல்ல ப்ராக்டிஸ்க்கு யூஸ் ஆகும் ஆனால் எக்ஸாம் நம்ம லேப்டாப் எடுத்துகிட்டு போக முடியாதே கையால் தானே எழுதணும் ஸோ தட் இஸ் வேர் தே வில் ஸ்ட்ரகிள் டைம் மேனேஜ்மெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா டிப்பிக்கலாக இந்த ஏஜ் குரூப்பில் இருக்கிற அட்வொகேட் தே மே பி ரீசென்ட்லி மேரீட் இல்லை அவங்களுக்கு அப்போ தான் சின்ன குழந்தைங்க இருக்கும் தே ஆர் இன் அ க்ரூஷியல் ஸ்டேஜ் ஆஃப் தேர் கெரியர் அந்த அந்த 25-30 வயசு அந்த அந்த ஏஜில் இருக்கிறவங்க சீனியருக்கு பதில் சொல்ல முடியாது சீனியர் வந்து 8 மணி வரைக்கும் உட்காரணும்னு சொல்லுவார் ஆஃபீஸில் ஸோ அந்த டைம் மேனேஜ்மெண்ட் அவங்களுக்கு படிக்கிறதுக்கு போதிய டைம் கிடைக்காது திஸ் வேர் யூ ஹாவ் டு பி கேர்ஃபுல் அண்ட் தெர் இஸ் எ நீட் டு அன்லேர்ன் ப்ராக்டிஸில் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து தப்பாக கற்றுக்குவோம் என்னென்னா நம்ம வந்து வி ஆர் இன்ட்ரெஸ்டட் இன் கோர்ட் மேனேஜ்மெண்ட் அந்த ஜட்ஜுக்கு இது பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் அவருக்கு என்ன பிடிக்குதோ அதை பண்ணிடுவோம் பிகாஸ் வி எக்ஸ்பெக்ட் அ சொல்யூஷன் பட் வி டோன்ட் மைண்ட் டு சி வெதர் இட் இஸ் கரெக்ட் ஆர் ராங் ஸோ நிறைய விஷயங்களை அன்லேர்ன் பண்ண வேண்டியிருக்கும் அண்ட் கேப் இன் தியரட்டிக்கல் அண்ட் சப்ஸ்டாண்டிவ் அண்டர்ஸ்டாண்டிங் ப்ராக்டிஸில் வந்துட்டோம்னு சொன்னால் திரும்பி கான்ட்ராக்ட் ஆக்டை போய் படித்து பார்க்கறதுக்கு நம்ம டைம் கிடையாது நான் பாட்டுக்கு நீ ஒரு கிளைண்ட்டை உள்ள தள்ளணுமா நம்பர் பண்ணோமா இன்ஜெக்ஷன் வாங்கிறதுக்கு ட்ரை பண்ணோமா அப்படி தான் ஓடுமே தவிர கான்ட்ராக்ட் ஆக்டில் என்ன சொல்லியிருக்குன்னு பார்ப்போம் அப்படின்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப கம்மி and most of the advocates even forget transfer property act சரி இப்போ ப்ரிப்பரேஷன் எசென்ஷியல் சரி சார் நான் என்ன பண்ணணும் ப்ரிப்பேர் பண்ணுறது இப்போ நான் சொல்லியிருக்கிறது இங்கே எல்லாமே 1, 2, 3, 4, 5 பாயிண்ட் இந்த 5 பாயிண்ட்டும் நான் நெகோஷியபிள்
ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் நான் நெகோசியபிள் டைல்யூட்டே பண்ண நோ காம்ப்ரமைஸ் மினிமம் 4 hours பர் டே நீங்கள் படித்தே ஆகணும் ப்ரிப்பேர் பண்ணியே ஆகணும் பேரக்ஸ் சார் கடையில் வந்து ஜுடிஷியல் எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்கு மெட்டீரியல் வச்சுருக்காங்க சார் தயவு செஞ்சு அதை வாங்காதீங்க இட் இஸ் வேஸ்ட் ஆஃப் மணி பேர் ஆக்ட் கண்டிப்பாக உங்களுக்கு வேணும் சிபிசி சிஆர்பிசி சிலபஸ் தான் கிளியராக சொல்லிட்டான் பேர் ஆக்டை வாங்கி வச்சுக்கோங்க மைனர் ஆக்ட்க்கு வந்து இட்ஸ் அ ஸ்ட்ரகிள் மைனர் ஆக்ட் எல்லாம் கிடைக்காது உங்களுக்கு அதனால டோன்ட் ட்ரபிள் யூஸ் மைனர் ஆக்ட் தவிர பாக்கியெல்லாம் வந்து பேர் ஆக்ட் அண்ட் தென் யூ ஷுட் ஹாவ் யுவர் ஓன் நோட்ஸ் பேர் ஆக்டை பார்த்து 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 படித்து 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 நீங்கள் உங்களுடைய நோட்ஸை போட்டுக்கணும் டைப் பண்ணாதீங்க லேப்டாப்பில் மொபைலில் போடாதீங்க கையால் எழுதுங்க ஹாவ் யுவர் ஓன் நோட்ஸ் அண்ட் தென் ஃபார் ஃப்ரெஷர்ஸ் ப்ளீஸ் கோ டு த ட்ரையல் கோர்ஸ் ட்ரையல் கோர்ஸ் எந்த ஊரில் இருக்கீங்களோ திருச்சி நாகப்பட்டினம் எங்கே இருந்தாலும் சரி நீங்கள் யூ கோ டு த ட்ரையல் கோர்ஸ் அண்ட் அப்சர்வ் த ப்ரொசீடிங்ஸ் ஒவ்வொரு நாளும் போங்க காலையில் 10:30 AM to 11:30 PM வரைக்கும் கம்பல்சரியாக நீங்கள் கோர்ட்டுக்குள்ளே இருக்கணும் அது முடிஞ்ச பிறகு கோர்ட்டில் டைரி எழுதுவாங்க இல்லையா அந்த டைரியில் என்டார்ஸ்மெண்ட் என்னன்னு பார்க்கணும் தென் ஒன்லி யூ வில் அண்டர்ஸ்டாண்ட் தி மீனிங் ஆஃப் மோஸ்ட் ஆஃப் த ப்ராக்டிக்கலி யூஸ்டு வொக்கேபுலரி அதுக்கப்புறம் சிம்பிள் அண்ட் எஃபெக்டிவ் டெக்னிக்ஸ் நீங்கள் நோட்ஸ் போடும்போது சின்ன எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன் நோட்ஸ் போடும்போது நீங்கள் செக்ஷனை பற்றி நோட்ஸ் போடுறீங்க செக்ஷன் நம்பர் எழுதணும் அதில் ஏதாவது கேஸில் பார்த்தீங்கன்னா எழுதணும் ப்ராபப்ளி நீங்கள் என்ன பண்ணால் செக்ஷனுக்கு வந்து ஒரு இங்கும் நோட்ஸுக்கு ஒரு கலர் இங்கும் கேஸ் லாக்கு ஒரு இங்கும் யூஸ் பண்ணிக்கலாம் இல்லை பென்சில் யூஸ் பண்ணிக்கலாம் அண்ட் நீங்கள் ஒரு A4 ஷீட்டை வச்சுருக்கீங்கன்னு சொன்னால் A4 ஷீட்டு ஒட்டு மொத்தமாக எழுதாதீங்க A4 ஷீட்டை நாளாக கட் பண்ணிக்கோங்க ஸோ தட் யூ கேன் கேரி இட் இதெல்லாம் சிம்பிள் டெக்னிக்ஸ் விச் வி ஹவ் எவால்வ்ட் ஓவர் பிகாஸ் ஆஃப் அவர் எக்ஸ்பீரியன்ஸ் ஸோ இந்த அஞ்சும் வந்து நோ காம்ப்ரமைஸ் ஆன் திஸ் இந்த மினிமம் ப்ரிப்பரேஷன் 4 hours பர் டேன்னு சொல்கிறேன் பாருங்கள் ஃபார் பீப்புள் ஹூ அண்டர்கோ கோச்சிங் சார் நான் உங்கள் கோச்சிங் கிளாஸ் வந்துட்டேன் 2 hours இங்கே உட்காந்துட்டேன் ஸோ 4 hours இதை கழிச்சுக்கிறேன்னு தயவு செஞ்சு அப்படி இருந்து வச்சுக்காதீங்க 4 hours பர் டே இஸ் இன் அடிஷன் டு யுவர் கோச்சிங் டைம் சம் டிப்ஸ் செக்ஷனை எப்படி சார் படிக்கிறது அப்படின்றது இட்ஸ் ஆல்வேஸ் அ க்வெஸ்சன் தட் ஐ கம் அக்ராஸ் செக்ஷனில் வந்து நீங்கள் கீவேர்ட்ஸை நோட் பண்ணி வச்சுக்கணும் எல்லா செக்ஷன்லேயும் கீவேர்ட்ஸ் இருக்கும் பர்டிகுலர்லி டெஃபினேஷனில் கீவேர்ட்ஸை நோட் பண்ணி வச்சுக்கோங்க தென் ஒட்டு மொத்த சிலபஸில் கான்ஸ்டியூஷனை விட்டுருங்க கான்ஸ்டியூஷன் வேண்டாம் ஐ எம் நாட் சஜஸ்டிங் தட் ஒட்டு மொத்த சிலபஸில் இருக்கிற எல்லா பேர் ஆக்டையும் செக்ஷன் 1 ஆரம்பித்து கடைசி செக்ஷன் வரைக்கும் ஒரு தரமான நீங்கள் படிச்சிடணும் நீங்கள் ப்ரிலிமினரி எக்ஸாம் போகிறதுக்கு முன்னால் ஒரு தரமான ஃபுல்லாக படிச்சிடணும் வெதர் தட் செக்ஷன் இஸ் ரெலவெண்ட் ஆர் இர்ரெலவெண்ட் for the exam don't mind and build bilingual vocabulary adha sonna paathinga translation paper solumbo sonna I'll come back to this point ungalaude own word bank create me so glossary irukatum printed glossary irukatum neenga ungalaude own vocabulary neenga build panniyanga adukku neenga andha 2 maasa notification potadhukku appuram prepare pandren sir appdi sonna pattadhu it is a year long process you have to build the vocabulary எப்பப்பெல்லாம் முடியுமோ அப்பெல்லாம் வந்து நீங்கள் எழுதி வச்சுருங்க அந்த நான் சொன்ன மாதிரி A4 ஷீட்டில் 1/4 வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எங்கே போனாலும் கையில் எடுத்துகிட்டு போகலாம் சும்மா பஸ்ஸில் உட்காந்துருக்கும் போது நீங்கள் படித்து பார்த்துக்கலாம் ட்ரை டு ஐடென்டிஃபை ரிலேட்டபிள் கான்செப்ட்ஸ் ஃப்ரம் அதர் ஆக்ட்ஸ் வேர் எவர் பாசிபிள் இது நான் மறுபடியும் சொல்கிறேன் வெல்கம் பேக் டு திஸ் அவாய்ட் ஸ்பெண்டிங் டூ மச் டைம் இன் ரீடிங் சுப்ரீம் கோர்ட் ஆர் ஹைகோர்ட் ரூலிங்ஸ் நிறைய பேர் லா ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அது ஒரு ஒரு சாம் அது சுப்ரீம் கோர்ட்டில் எதை சொன்னாங்க ஹைகோர்ட்டில் எதை சொன்னாங்க நோ டவுட் தோஸ் ஜட்மெண்ட்ஸ் ஹேவ் டு பி ரெஸ்பெக்டட் நோ டவுட் பட் திஸ் இஸ் நாட் த டைம் நீங்கள் சப்ஸ்டாண்டிவ் நாலேஜ் அக்வயர் பண்ணணும் அதனால நீங்கள் சப்ஸ்டாண்டிவாக படிக்கிறத நீங்கள் கெயின் பண்ணிக்கோங்க டோன்ட் ஸ்பெண்ட் டூ மச் டைம் அபவுட் தீஸ் திங்ஸ் ரைட் ஸோ வித் திஸ் ஐ ஹவ் கம் டு த எண்ட் ஆஃப் திஸ் பர்டிகுலர் ஸ்லைட் ஐ வில் நவ் டேக் யூ டு ஒன் மோர் slide and then we will quickly wind up idu vandha nan I call it a contour approach or a contour study
ஐ குவாலிட்டின்னு சொன்னா வந்து ஐ எம் நாட் டேக்கிங் கிரெடிட், இது வந்து என்னுடைய சார் வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தது. இந்த கான்டூர் ஸ்டடி அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஒரு மேப்பிங் மாதிரி, எங்கெங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒன்றுக்கொன்று தொடர்புடைய சங்கதிகள், ஒன்றுக்கொன்று தொடர்புடைய விஷயங்கள் வெவ்வேறு சட்ட புத்தகங்களில் காணப்படுகிறதோ அதை எல்லாத்தையும் மேப் பண்ணி லிங்க் பண்ணி பார்க்கறது தான் இந்த கான்டூர் ஸ்டடி. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் சார். இஷ்யூஸ், அதாவது தமிழ்ல எழு வினாக்கள் அப்படின்னு சொல்றேன், ஃப்ரேமிங் ஆஃப் இஷ்யூஸ். ஒட்டுமொத்த சிவில் அட்ஜூடிகேட்டரி மெக்கானிசம் டிபெண்ட்ஸ் ஆன் திஸ் வேர்ட் இஷ்யூஸ். இந்த இஷ்யூஸுக்கு தீர்வு கண்டால்தான் வழக்கு முடியும். பட் இந்த வார்த்தை வந்து சிபிசில டிஃபைன் பண்ணல, எவிடன்ஸ் ஆக்ட்லையும் டிஃபைன் பண்ணல. யுவர் ஆர்டர் 14 ரூல் 2 சேஸ் அண்ட் ஆல்சோ ஆர்டர் 20 ரூல் 5 சேஸ் கோர்ட் மஸ்ட் கிவ் இட்ஸ் டெசிஷன் ஆன் ஈச் இஷ்யூ. ஸோ அதுக்காகவும் நீங்கள் இஷ்யூ வந்து தெளிவாக ஐடென்டிஃபை பண்ணணும். ஆர்டர் 15 பார்த்தீங்கன்னா லாஸ்ட் லைனில் சொல்லியிருப்பேன் பாருங்க, வேர் த டிபெண்டன்ட் மேக்ஸ் நோ டிஃபென்ஸ். டிஃபென்ஸே சொல்லலை அப்படின்னு சொன்னால் இஷ்யூவே அரேஸ் ஆகாது, அது ரொம்ப ஃபேர்லி சிம்பிள் கேஸ். பட் அந்த மாதிரி இல்லாத கேஸில் நீங்கள் கம்பல்சரியாக இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ண வேண்டியிருக்கும். இந்த இஷ்யூ தான் நம்ம கோர்ட்டுக்கே டைரெக்ஷன் கொடுக்கும், எந்த திசையில் இந்த வழக்கு போகும், எந்த திசையில் எவிடன்ஸ் வாங்கணும், எந்த திசையில் நம்ம இந்த வழக்குக்கு தீர்வு காணணும் அப்படின்ட்டு. ஆர்டர் 14 ரூல் 1 பார்த்தீங்கன்னா இஷ்யூ எப்போ அரைஸ் ஆகுதுன்னு சொல்லியிருக்கோம், அதாவது தட் இஸ் த ஒன்லி டெஃபினேஷன் வி ஹேவ். வென் அ மெட்டீரியல் ப்ராபோசிஷன் ஆஃப் லா ஆர் ஃபேக்ட் இஸ் அசெப்டட் பை சம்படி அண்ட் இட் இஸ் டினைடு பை தி அதர் பார்ட்டி தென் இஷ்யூ அரைஸ். இந்த மெட்டீரியல்ன்ற வார்த்தை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வழக்கு தாக்கல் பண்ணுற ஆள் வந்து என் பேர் ராமசாமி அப்படின்னு சொல்லியிருப்பார், அந்த ராமசாமியா இல்லையான்றது மெட்டீரியல் ஆஸ்பெக்ட் கிடையாது. மெட்டீரியல்ன்றது என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு எங்கே தெரியுமா போய் பார்க்கணும், செக்ஷன் 3 எவிடன்ஸ் ஆக்டில் ஃபேக்ஸ் இன் இஷ்யூன்றதை டிஃபைன் பண்ணியிருப்பாங்க. ஃபேக்ஸ் இன் இஷ்யூனா என்ன, இந்த எழுவினா இந்த இஷ்யூவுக்கு தீர்வு கண்டால் இந்த வழக்கு தீர்ந்து விடும் அப்படின்றது தான் ஃபேக்ட் இன் இஷ்யூ. அதுதான் மெட்டீரியல் ஃபேக்ட், அதுதான் மெட்டீரியல் இஷ்யூ. இவர் ராமசாமியான்றது மெட்டீரியல் இஷ்யூ கிடையாது. மேபி ஒரு குறிப்பிட்ட வழக்கில் இன்னார் தான் ராமசாமியான ஐடென்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னு சொன்னால் that becomes material, otherwise it may not be material, right? சரி, இப்போ இந்த ரெலவெண்ட் ஃபேக்டர் அப்படின்னா நம்ம என்னன்னு பார்த்தோம்னா செக்ஷன் 3 சொல்லுவோம், ஹியர் இன் ஆஃப்டர் கீழ்கண்ட விதத்தில் ஏதோ விதத்தில் இருந்தால் ரெலவெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ என்ன ஆயிருது உங்களுக்கு செக்ஷன் 5-55 வந்து யூ ஹாவ் டு திங்க், வி ஹாவ் டு டிஸ்கஸ். அதில் தான் ரூல்ஸ் ஆஃப் ரெலவென்சிலாம் இருக்குது. இந்த ரூல்ஸ் ஆஃப் ரெலவென்சியில் ரெண்டு விஷயம், ஒன்று இதை கண்டுபிடித்தால் வழக்குக்கு தேவையாக இருக்கும், இன்னொன்று இந்த ஃபேக்டை பொறுத்து தான் நீ எவிடன்ஸ் எடுக்க முடியும், இந்த ஃபேக்ட் வரலன்னு சொன்னால் எவிடன்ஸ் எடுக்கக்கூடாது. செக்ஷன் 5 யூ கீப் அவுட் ஆல் இர்ரெலவெண்ட் இஷ்யூஸ், இர்ரெலவெண்ட் ஃபேக்ட். சரி, இப்போது அந்த இஷ்யூ தான் அந்த கைடன்ஸ், எது ரெலவெண்ட் ஃபேக்டு அப்படின்றது வந்து அந்த எக்ஸ்பிளனேஷனில் சொல்லியிருப்பான், செக்ஷன் 3 இந்த டெஃபினேஷன்ல சொல்லியிருப்பான். இதுக்கும் இஷ்யூக்கும் என்ன சார் சம்பந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவில் ரூல்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸில் பார்த்தீங்கன்னா அதான் சொல்லுவோம், இஷ்யூவை எப்படி ஃப்ரேம் பண்ணணும், இது யார் மேலே பேர்டன் இருக்குது அப்படின்னு தெரியுற மாதிரி ப்ரூ ஃப்ரேம் பண்ணணும்னு சொல்லுவோம். இது வந்து சிவில் ரூல்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸ் தான் இருக்கும், சிபிசியில் கிடையாது. சரி, இந்த பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் யார் மேலே சார் இருக்குன்றது எப்படி சார் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தா அகெயின் யூ ஹாவ் டு கம் பேக் டு எவிடன்ஸ் ஆக்ட் செக்ஷன் 1-114A. அதில் பார்த்தா தான் வந்து பர்டன் ஆஃப் ப்ரூஃப் யார் மேலே இருக்குது அப்படின்னு தெரியும். சரி, பர்டன் ஆஃப் ப்ரூஃப் இன்னார் மேலே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்காக இந்த ஆள் மேலே எவிடன்ஸ் இது பர்டன் இஷ்யூவை தூக்கி போட்டலாமா அப்படின்னு கேட்டால் அப்படியும் கிடையாது, ப்ரிசம்ஷன் இருக்குமே. ப்ரிசம்ஷன் இருக்கிறதுல நீங்கள் இஷ்யூவே ஃப்ரேம் பண்ண முடியாது, பிகாஸ் லா வாண்ட்ஸ் யூ டு ப்ரெஸ்யூம் தென் வேர் இஸ் த க்வெஸ்சன் ஆஃப் ஃப்ரேமிங் இஷ்யூ, ரைட்டா? ஸோ இந்த மாதிரி வெவ்வேறு ப்ரொவிஷன்ஸ்லேருந்து நீங்கள் ரிலேட்டட் கான்செப்ட்ஸை எடுத்து யூ ஹாவ் டு ஐடென்டிஃபை. ஸோ திஸ் இஸ் வாட் ஐ சே, நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி இல்லை ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, யூ ஹாவ் டு காரிலேட் தி சீமிங்லி அன்ரிலேட்டட் கான்செப்ட்ஸ்.
Yes. So with this, I have come to the end of my presentation. If there is any interaction, I'll be happy to take. Thank you, sir. ஓப்ப தலைக்குடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். மற்றவர்கள் கூடி வரும்போது மனமகிழ அவர்களுடன் கலந்து பேசி இனி இவரை எப்போது எவ்வாறு சந்திக்க போகிறோம் என்று அவர்கள் எண்ணுமாறு பிரிவது கற்றறிந்தவரின் செயல். யூ மீட் வித் ஜாய், வித் பிளசன்ட் தாட் யூ பார்ட். சச் இஸ் த லேர்ன்ட் ஸ்காலர்ஸ் வண்டரஸ் ஆர்ட். தேங்க்யூ ஃபார் யுவர் வண்டர்ஃபுல், வெரி யூஸ்ஃபுல், சிஸ்டமேட்டிக்கலி ஆர்கனைஸ்ட் அண்ட் சிம்பிளிஃபைட் ஏ டு இசட் லெக்சர். Overwhelming support for our from our audience to this webinar reached maximum capacity of our Zoom platform, around 500 participants, and also thousands of aspirants are watching outside in Facebook live stream and also in recorded version. Your excellent guidance through this lecture will greatly helpful for those students and advocates to achieve their dream to become a judge. Thank you very much, sir. Now we will move on to our question and answer session. Some frequently asked questions, I'll ask the questions from those listeners. Any suggestion for Tamil medium candidates? Tamil medium candidates ku oru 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 drawback enna kettingna nammude irukkira sattangal ellame vande english la dhaan irukku, aangilathil yetrapatta sattangal adinudaiya tamil version pathingna vande nammukku kedaikkiradhu kashtama irukum. அதில் கிடைக்கிறதும் வந்து சரியானபடி அச்சிடப்பட்டிருக்கிறதா, சரியான வார்த்தைகள் அவங்க பயன்படுத்தியிருக்காங்களா அப்படின்றதெல்லாம் வந்து சந்தேகத்திற்குரிய. கோர்வையாக எழுதுறது வந்து தமிழில் வந்து அவங்க மீடியம்னால ஈஸியாக வந்துடும், இங்கிலீஷில் வந்து கொஞ்சம் சிரமப்பட வேண்டியிருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா தமிழில் படித்த மாணவர்கள் இங்கிலீஷ் டெக்ஸ்ட் வச்சுக்கோங்க, டைரக்ட் இங்கிலீஷில் வச்சுக்கோங்க. அதில் வந்து வேர்ட்ஸை வந்து ஈக்குவேட் பண்ணி பார்த்துக்கோங்க. சொல்லப்போனால் தமிழில் நீங்கள் படிக்கிறது வந்து ஒரு அட்வான்டேஜ், ஏன்னா வந்து இங்கிலீஷ் மீடியமில் படித்தவங்க மெனக்கெட்டு தமிழ் படிக்க வேண்டியிருக்கும். வேற நம்ம வந்து தமிழில் படிச்சுறதுனால இங்கிலீஷில் வந்து நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பார்த்தா போதும், ஏன்னா சப்ஜெக்ட் நம்ம ஏற்கனவே தமிழில் படித்ததுனால. அதனால் தமிழில் இருக்கிறவங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய ஸ்பெசிஃபிக் டிப்ஸ் என்னென்னா, ஸ்பெண்ட் யுவர் டைம் இன் அண்டர்ஸ்டாண்டிங் த ஸ்ட்ரக்சரல் டிஃப்ரென்சஸ். ஆங்கிலத்துக்கும் தமிழுக்கும் இருக்கிற ஸ்ட்ரக்சரல் டிஃப்ரென்ஸை முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்படியே வார்த்தைகள் வந்து ஆப்போசிட்டாக சீக்வன்ஸில் வரும், தமிழில் வர சீக்வன்ஸ் வேறு மாதிரி இருக்கும், இங்கிலீஷில் வர சீக்வன்ஸ் வேறு மாதிரி இருக்கும். அதை பார்த்துக்கிட்டா போதும். எஸ் தேங்க் யூ சார். அண்ட் அண்ட் தென் செகண்ட் க்வெஸ்சன் இஸ் இட் நெசசரி டு அட்டெண்ட் அ கோச்சிங் ப்ரோக்ராம் ஆர் கேன் ஐ ப்ரிப்பேர் பை செல்ஃப் ஸ்டடி? நான் முன்னாள் சொன்ன மாதிரி ஐ வில் சே எஸ் அண்ட் நோ. செல்ஃபாக ப்ரிப்பேர் பண்ணிடுறேன் சார் அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள், அப்சல்யூட்லி நோ டவுட். சொல்லப்போனால் வந்து கோச்சிங்கில் வர்றவங்களுக்கு வந்து கோச்சிங்கில் சொல்கிற நேரம் வந்து ரெண்டு மணி நேரம் தான், இல்லை ஒன்றரை மணி நேரம், இல்லைனா வாட் எவர் பி த டைம், நீங்கள் வீட்டில் போய் படிங்க, இன்னென்னலாம் படிங்க அப்படின்னு நாங்கள் சொல்லி தான் விடுவோம். எனிவே யூ ஹாவ் டு ப்ரிப்பேர் அட் ஹோம். இந்த நாலு மணி நேரன்றது வந்து இட் இஸ் அ நான் நெகோஷியபிள் நான் சொன்ன மாதிரி. பட் கோச்சிங்கில் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, வி கைட் யூ. உங்கள் வந்து ஃபோக்கஸ்டு அட்டென்ஷனில் எடுத்துகிட்டு போவோம். நீங்கள் வந்து அன்ரிலேட்டட் விஷயங்களை நீங்கள் அதெல்லாம் போய் பண்ண வேண்டாம், நீங்கள் இதை மாத்திரம் பண்ணால் போதும் அப்படின்ற மாதிரி உங்களை கைடு பண்ணி எடுத்துகிட்டு போவோம். திஸ் கோச்சிங் வில் கண்டினியூ டில் யுவர் நீங்கள் சீட்டை ஆக்குபை பண்ணுற வரைக்கும் கண்டினியூ ஆகும். ஸோ தட் இஸ் வை ஐ கால் மை செல்ஃப் அஸ் மென்டார். ஸோ வி கம் டில் த எண்ட் ஆஃப் இட். தேங்க் யூ வெரி மச் சார். அண்ட் தென் வாட் இஸ் த ஐடியல் ஸ்டேஜ் டு ஸ்டார்ட் ப்ரிப்பேரிங் ஃபார் த எக்ஸாம்? நீங்கள் நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா யூ மே பி ஸ்லைட்லி டிலேட், ரொம்ப இன்டென்சிவாக ப்ரிப்பேர் பண்ண வேண்டியிருக்கும். அதனால் சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் நீங்கள் அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிடலாம். பட் டிரான்ஸ்லேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் டிரான்ஸ்லேஷன் ஜிகே ஜென்ரல் நாலேஜ் அதெல்லாம் வந்து நீங்கள் சும்மா 30 டேஸில் படிச்சுக்கலாம், நீங்கள் இம்ப்ரூவ் பண்ண முடியாது. ஸோ தேட் யூ ஹேவ் டு கான்ஸ்டன்ட்லி கீப் ப்ரிப்பேரிங். அதுக்கு வந்து எப்படி ஒரு 6 மந்த்ஸாவது ஆகும். ஸோ ஆன் அன் ஆவரேஜ் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து நோட்டிஃபிகேஷன் போட போகிறாங்க இன் ஆன்டிசிபேஷன் அப்படின்ற மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 4 மந்த்ஸ் would be an ideal time. Thank you very much, sir. The question is from Sedrama Subramani, how many judgments we need to write in mains exam? Adhu it depends on sir, over varshathinudaya batch la vandha enna mari and question set pandranga endradhu. Oru varshathula pathina vandha judgment edhave sollala, verum theoretical portion mathram ketittu uttanga. Judgment, what are the provisions of CPC that govern writing of judgment,
அந்த மாதிரி கேட்டு விட்டாங்க ஒரு சில இதை வந்து வெறும் சார்ஜ் மட்டும் ஃப்ரேம் பண்ணுங்கன்னு சொல்லிடுவாங்க இல்லை இஷ்யூஸ் மட்டும் ஃப்ரேம் பண்ணுங்கன்னு சொல்லிடுவாங்க ஒரு சில இதை சார்ஜும் ஃப்ரேம் பண்ணி ஜட்மெண்ட்டும் எழுதுங்கன்னு சொல்லுவாங்க இட் டிபிக்கலி டிபெண்ட்ஸ் ஆன் த க்வெஸ்சன் தட் யூ கெட் Thank you very much, sir. The last question of this question answer session. Question from S. Divya, first year. On what basis they will ask questions in exam, sir? What basis? Na, neenga syllabus is there. Kandipa vandu syllabus velila pogadhu. Preliminary exam portu varaikum avanga enna MCQ questions ah irukkradunala appadiye open ah kekka matanga. For example, ipo contract act la eduthukitam sonna oru provision eduthu inda provision of that is when the communication is complete adin open ah kekamaatanga and the communication when it is complete endradhukku edhaavad exception irukum illa edhaavad qualification final explanation la varum pathingala adhe vachittu kekpaanga so you have to go and the alavukku depth vandu ungalukku iruka abindradha test panuvaanga so that is going to be the basis of questioning thank you very much sir thank you for patiently answering all the questions from our participants thank My you very pleasure. Much sir thank you the board is to Kritika ma'am Yes, thank you so much, sir, for inspiring our dear students with your words of encouragement and experience. And as Manu ma'am has said, this webinar, we have reached the maximum limit in our Zoom meeting platform. So that is the level of interest shown by the audience towards this webinar and the topic. So we can definitely say that our students had an invaluable experience in learning about the career opportunities in the judicial services examination and also the path to achieve the said destination sir thank you once again we whole heartedly thanks sir from our on behalf of our college and our beloved principal ma'am and the placement committee thank you sir and thank you so much Manu ma'am for moderating the session and we are now at the end of this event so to give a perfect end to this national webinar I now request Mrs. E. Ramya assistant professor of law to deliver the words of gratitude please ma'am Thank you, Kritika ma'am. Good afternoon, everyone. On behalf of our institution, Chennai Dr. Ambedkar Government Law College, Pudupakkam, it's my privilege to give word of thanks on this wonderful event. I would like to express my sincere gratitude and thanks to our respected Professor Dr. N. S. Santosh Kumar sir, the Vice Chancellor of the Tamil Nadu Dr. Ambedkar Law University, for his continuous support. Thank you very much, sir. I am very grateful to respected patron professor Dr. C. Sokalingam sir director of legal studies for giving us an opportunity to organize this event thank you very much sir now I would like to thank our respected speaker Mr. S. Bharat former civil judge advocate and mentor for taking precious time out and blessing us with your presence sir well explained and valuable lecture on judicial service examination it's very very useful to our students and advocates thank you very much sir I wish to extend a special thanks to all professors of the Tamil Nadu Dr. Ambedkar Law University for participating in the event my grateful thanks to respected principals and professors of various law colleges of Tamil Nadu for participating in the event I also wish to express my gratitude and thanks to captain of the ship our beloved respected principal madam and convener of the event professor dr gauri ramesh ma'am for providing encouragement and continuous support no program become successful with a single person I extend my big thanks to professor mrs C. Usha ma'am, Devi ma'am, Rekha ma'am, Subhasandra Bose sir, Muthu sir, Beham ma'am, Swaminathan sir, Arogyam sir, Madhumita ma'am, Yegahini ma'am, Ashok Kumar sir, Brida Devi ma'am, Janu ma'am, Vijayashri ma'am, Karthik sir, Vadivel sir, Jevaratinam sir, and Selva Kumar sir, Brinda ma'am, Dharaniyamal ma'am, and Muthuswami sir, and all faculties of Chennai Dr. Ambedkar Government Law College, Pudupakkam for their support. Also, I would like to my heartfelt thanks to core conveners of the event yes Manu ma'am and Kritika ma'am and Hepsiba Biola ma'am and Sam Sundar sir last but not least I want to express my heartfelt gratitude to all of the participants present today okay I once again thanks everyone for making this event successful thank you sir thank you Ramya ma'am And now we would conclude the webinar with the national anthem. So I request everyone to raise up for national anthem.
Shyam sir. जन गण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा तव शुभ नामे जागे तव शुभ आशीष मांगे गाहे तव जय गाथा जन गण मंगल दायक जय हे भारत भाग्य विधाता जय हे जय हे जय हे We thank everyone for spending their valuable time with us, and a special thanks to our speaker for taking out his time in his busy schedule, and who has joined us with us today here. And thank you, everyone, once again. Please stay home and stay safe, and have a nice day. Thank you.